Lebransville. Let us welcome them. Clap your hands well. Let us welcome them. Sit down. Clap your hands well, boys. One and all, this evening is one of the special evenings written on the calendar of Fatima Higher Secondary School due to its significance. We are all here to celebrate our school's annual day. Annual day is a chance to thank everyone who contributed to our success. School's annual day is a perfect opportunity to reflect on the past and to anticipate the future. To justify the above said savings, we are taking part in this grand event, a gathering of the Fatima school family, a lively evening presenting the talents of the school. But before that, a hug of words from the Fatima family to all our esteemed guests, parents and well-wishers. Now, to begin with the today's celebration, let us invoke the God our Father to be present all through this function by a prayer and Tamil Thai Vaazhthu by our school choir, orchestrated by Mr. Rajaratnam, teach it in English. All of you stand up in your place. Stand straight. All of you stand straight. Stand in attention. God's love is so wonderful. God's love is so wonderful. God's love is so wonderful. Oh, wonderful love. Sit down, boys. Tamil Thai Vaazhthu, please be seated. Stand up, all of you. Stand up, boys. Stand in attention. Thank you.
Sit down, all of you. Sit down. Sit straight and look forward. Look forward. வந்தாரை வாழ வைப்பது நமது நாட்டின் கலாச்சாரம். விழாவிற்கு வருகை புரிந்த அனைவரையும் வரவேற்பது நம் பள்ளியின் கலாச்சாரம். அவ்வாறே இங்கு வருகை புரிந்துள்ள புதுவை கடலூர் உயர் மறைமாவட்ட கல்வி செயலர் தந்தை மற்றும் சிறப்பு விருந்தினர் அருட்தந்தைகள் மற்றும் அனைவரையும் வரவேற்று அவர்களை பெருமைப்படுத்த நம் பள்ளியின் மழலை செல்வங்கள் தங்களுடைய அழகிய நடனத்தால் நம்மை வரவேற்க வருகிறார்கள். இதோ தங்களுடைய அழகிய நடனத்தால் நம் அனைவரையும் மயங்கச் செய்த பாத்திமா பள்ளி மழலையர்களுக்கும் அவர்களை பயிற்றுவித்த ஆசிரியை திருமதி ஜான்சி பிரிஜிட் மற்றும் ஆசிரியை திருமதி ரஜினா அவர்களுக்கும் மிக்க நன்றி. We request the fathers to come to the dais on the stage. We are privileged to host this event and we welcome you with open arms.
open hearts and with open minds. To welcome you, the esteemed gathering, here comes Mr. Edward Anand, lecturer in chemistry, to propose welcome address. Fear of God is the beginning of wisdom. Proverbs 1:7. Happy evening to everyone present here. Education is the most powerful weapon for changing the world by Nelson Mandela. With this wonderful saying, I would like you to welcome you all to this grand celebration of Fatima Annual Day event. It's an extremely proud and emotional moment for us all on this special day, as our school is going to complete one more fantastic year. A very good evening to the galaxy of intellectuals, distinguished guests, beloved parents, and our sweetest children. We cordially welcome our honorable chief guest, Reverend Father Peter Rajendram, the Secretary and Episcopal Vicar of Education of the Archdiocese of Puducherry and Kadalur. We are proud to have your presence on this annual day stage. Your good self also had been one of the best principals years back. We welcome you, Reverend Father. Let's all clap our hands as a gesture of welcoming our chief guest. We are pleased to welcome Very Reverend Father Rosario VF, Parish Priest of Cathedral, Reverend Father Armichelvam, Parish Priest of Keelputtupattu, Reverend Father Alvin Anbarasu, the Headmaster and Correspondent of Our Lady of Lourdes High School, Villanur, Puducherry, Reverend Father Justin Arakiraj, Parish Priest of Uluthur. We are happy to welcome Reverend Sister Teresa, the Headmistress of St. Joseph High School, Muthialpet, and also Reverend Sister Axila. Welcome, Reverend Fathers and Reverend Sisters. And also we are pleased to welcome the members of Parish Council of St. Rosario Church, Muthialpet. Dear and prestigious parents, we are happy to welcome you all to this annual day. Your presence is honored by Fatima family. Again, I welcome you all in the name of the principal, the staff, and students of Fatima, welcoming you all. Thank you. அன்ன சத்திரம் ஆயிரம் வைத்தலை விட ஆலயங்கள் பதினாயிரம் நாட்டலை விட அன்னையாவினும் புண்ணியம் கோடி ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல் என்றான் பாரதி. இதற்கு ஏற்ப 186 மேலாக கல்வி நிறுவனங்களை நிறுவி ஏழைகள் கல்வி கற்க வேண்டும் என்று அயராது உழைக்கும் நமது புதுவை கடலூர் உயர் மறைமாவட்டத்தின் பேராயரின் பதிலியாக கல்வித்துறையின் செயலராக சிறப்புடன் செயல்படும் நமது பள்ளியின் முன்னாள் முதல்வரும் இந்நாள் விழா நாயகராக நம் மத்தியில் வீற்றிருக்கும் பேரருட்தந்தை பீட்டர் ராஜேந்திரம் அவர்களை எம் பள்ளியின் சார்பாக வாழ்த்துவதில் பெருமிதம் கொள்கிறோம். தந்தை அவர்கள் இப்பள்ளியின் முதல்வராக பணியாற்றிய பொழுது எம் பள்ளி பொன்விழா கண்டது என்பது மிகவும் சிறப்புக்குரியதாகும். பள்ளியின் நிர்வாகத்தை திறமையாகவும் மாணவர்களின் வளர்ச்சியில் ஊக்கமுடன் செயல்பட்டதையும் நாங்கள் நன்றியுடன் நினைவு கூர்கிறோம். தந்தை அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து மகிழ எம் பள்ளி முதல்வர் அருட்தந்தை ஆ மகிமை அவர்களை அன்புடன் அழைக்கிறேன்.
I request Father Principal to honor the guests with Ponnadai. An interesting program, folk dance from primary school students. The famous folk dance of Pondicherry is Karadi Aattam. Folk dance of Tamil Nadu, Bharatanatyam, Karagattam, Kavadi Aattam, Devaraattam. A dance that reflects the life of the people of a particular region is called folk dance, an essential part of culture. Here comes a group of primary school kids, two entertainers with a beautiful dance trained by Mr. Honorian. One small announcement. 8th C. Harshad, wherever you are, please come to the stage. 8th C. Arshad, please come to the stage.
சிங்கார மொட்டுக்கள் நிறைந்தது, சிகரங்கள் பல கண்டது, சிறப்புகள் பல கொண்டது. வாழ்க எம் பள்ளி, வளர்க எம் பள்ளி என்று பள்ளி ஆண்டறிக்கை மூலம் நாம் கடந்த ஆண்டு செய்த அனைத்தையும் நினைவு கூறும் வகையில் அதை நாம் திரும்ப கேட்டு மகிழ்ச்சியில் ஆழ்ந்து இனி வரும் ஆண்டில் அதைவிட மேலாக செய்ய உத்வேகம் வர இறைவனிடம் வேண்டி இந்த ஆண்டறிக்கையை சமர்ப்பிக்க எம் பள்ளி முதல்வர் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். ஃபாத்திமா ஹையர் செகண்டரி ஸ்கூல் புதுச்சேரி, ஆனுவல் ரிப்போர்ட் 2023-2024. I will strengthen you, I will help you, I will support you with my victorious hand. Here again, another year of achievement has done by the Lord's victorious hand. Really, we have achieved in abundance through the intercession of our patron, Our Lady of Fatima, from her merciful bounty, a year of excellence in our academic endeavor. At this juncture, in the presence of the august audience headed by Reverend Father Peter Rajendram, Episcopal Vicar for Education, Archdiocese of Pondicherry and Kadalur, Reverend Fathers, Reverend Sisters, our alumni, parents, our parish council members, and loving students, immensely I am pleased to present the gist of our academic achievements in this annual report. First of June 2023, a record was made in the annals of Fatima Hayer Secondary School when His Grace Most Reverend Dr. Francis Calist, the Archbishop and Manager of all the diocesan schools in the Archdiocese of Puducherry and Kadalur, appointed and installed Reverend Father A. Mahimai as the Principal and Correspondent of Fatima Hayer Secondary School audio system. As there arose a dire need for a good audio system, it was installed with the speakers in all the three floors and extra column speakers and a synthesizer, which cost ₹1,25,000 in total. But for the financial support of the teachers, it would not have been realized. Thanks to the contributors for their benevolence and big heart. Reading and writing skill. Much care is taken to enrich the students with the basic skills of good handwriting and reading. Moreover, special arrangements are made with a team of teachers to enhance the reading and writing skills of the students. Spoken English. In order to inculcate in the students the fluency in English, utmost care is rendered through the audio clippings played during the lunch break, and flexboards are fixed to the walls to facilitate grammar and vocabulary. Further, various steps have been taken to train them develop in their communication skills. Bagless Day. The concept of Bagless Day, introduced by the government from this academic year, is not only innovative but also interesting and encouraging. It breaks the cliques of routine of the day-to-day program. It has greatly helped to bring out their eclipsed talents of the students that have been dormant for want of opportunities. We were pleased to note their enthusiasm and involvement in the extracurricular activities like dance, singing, extempore speech, instant skit, and so on. Sports Day. After a long break,
Fatima School was happy to witness the annual sports meet on 11th August 2023. The chief guest, Mr. Kitla Satya Narayana, Inspector of Police, and Mr. Abdullah, Sub-Inspector of Lasbet Police Station, inaugurated the annual sports meet. Another pair added to adorn the stage was the Associate Professor, Mr. Ram Mohan Singh, from the Pondicherry Central University, who presided over the prize distribution function in the evening. Teachers' Day. Teachers were honored with a small memento on the Teachers' Day, and their cooperation in the school administration and education was happily acknowledged and appreciated. The teachers who have rendered 25 years of service, Mr. Ambrose, Mr. Joseph, and Mrs. Josephine Amala Julina, were honored fittingly. Care and concern for the public exam students. 10th, 11th and 12th standard students are given special attention that included daily tests and midterm tests along with supervised study after school hours. Late bloomers. Slow learners have been accommodated and encouraged to get through the public exam through special classes from 4 p.m. to 5 p.m. with much care and concern in the daily classes as well. Interestingly, they feel at home to learn at their own pace. Parent-teacher meet. Rank card day and parent-teacher meet were conducted regularly and systematically after each exam and revision test. Parents' opinions were solicited to improve the teaching-learning process. School matches and competitions. Fatima students have bagged medals and cups from various inter-school matches like football, cricket and volleyball. They have also participated in different inter-school competitions in extracurricular activities like drawing, singing, dancing, elocution, essay writing, etc., in which they have brought many laurels to Fatima. Some students have participated in the government-organized exhibitions and have reaped awards as well. The ablution block. The toilets and urinals in the ablution block were renovated as per the government requirements. National Cadet Corps. NCC cadet M. Gurunath has been selected for his best firing at directorate level. The services like the Guard of Honor, parade, rallies, etc. rendered by the NCC students are highly appreciable. National Service Scheme. Their activities to the school as well as to the society are tremendous. They have helped us to clean the school lab, the library, the school premises, and have conducted a dental camp as part of their service activities. As a part of citizenship training, they have created awareness to the society by cleaning the beach and conducting mass cleaning. In addition, they have taken part in many national programs like Dengue Awareness Rally, Meri Mati Mera Desh program, and they have also bagged an award, Champion of SWAT Change. The NSS students have participated in the World Population Day too. Alumni of Fatima. Past peoples of Fatima rendering a wonderful service to their alma mater. As in the past years, this year also they have honored the toppers in 10th and 12th standards. Fatima is really appreciative of their attitude and benevolence. Installation of St. Anthony's statue. St. Anthony is the traditional and radical saint to shield us from the satanic forces and to escape from his traps and disturbances. With grateful heart, the management expresses its gratitude to Reverend Father D. Arokedas, Director of St. Anthony's Shrine, Mel Aryapunar, who not only donated the statue but also came over here on 21st February 2024 to install it and to seek the saint's intercession for the school. Educational tours. Students were taken on educational tours to Vedandangal, Vandalur Zoo and Mahabalipuram, as well as to Chidambaram, Nahur and Velangani.
3 லேப்டாப்ஸ் were distributed to the higher secondary students by திரு ஏ ஜான்குமார் MLA காமராஜர் நகர் கான்ஸ்டிடுவன்சி. Government schemes like free supply of textbooks, milk in the morning, midday meals, the evening snacks, bicycles for 9th standard students, scholarships to OEBC and SC students, and laptops to the higher secondary students are implemented in our school on par with the government schools. We take this chance to thank the Chief Minister, the Minister for Education and the Directorate of School Education of Puducherry. Fatima Primary School. As no priest was given to assist the principal, the management meditated upon it and decided to assign Mr. David J. Seelan, the in charge of Fatima Primary Wing at Muthiyalpet. His initiatives and undertakings are acknowledged and appreciated both by the management and the parents. Under the guidance of Reverend Father Mahimai, the principal, and with the support of the staff, this captaincy has spearheaded many programs in the primary school. There follows. Kamaraja Day. On the 15th of July 2023, Kamaraja Day was celebrated in a grand manner. Through J. Prakash Kumar MLA, Muthiyalpet constituency graced the function as the chief guest. Day. With the graceful presence of Thiriya Dhanaselvam, the Inspector of Police Muthiyalpet, Sports Day was celebrated on the 10th of August 2023. Teachers Day. Reverend Father J. Alvin Anbarasu, the correspondent and headmaster of Our Lady of Lourdes Villianur, honored the teaching community on their day, that is 5th September. RO Drinking Water Plant. On the 13th October 2023, on the occasion of Fatima Feast, RO Purified Drinking Water Plant was installed. With thanks, we remember Mr. G. Rajendran, the chairman of Eram Foundation, Muthiyalpet. Vehicle Camp. On 31st October 2023, Eye and Dental Medical Camp was conducted by Dr. Naufar Dental Clinic and his team of doctors. Children's Day. As usual, the primary wing had a colorful and charmful day on 14th November 2023. Fancy Feet. On the 7th of December 2023, the primary students participated in the Fancy Feet with their creativity and originality and enjoyed the day with much funfare. Suppose Christmas. On the 22nd of December 2023, the children of our primary school celebrated the Suppose Christmas. Mr. Palani Adakkalam was kind enough to grace the occasion. As the chief guest, Reverend Father Savarimuthu, the parish priest, Muthiyalpet, witnessed the celebration as the guest of honor. Pongal Vizha. On the 12th of January 2024, Pongal was celebrated in the traditional way, where parents and teachers prepared Pongal and sweets. Through J. Prakash Kumar MLA, Muthiyalpet constituency was the chief guest and he enjoyed the celebration. Smart Room. We gratefully acknowledge the generosity of our past people and the proprietor of Muthu Gold House, Thiru Palani Adakkalam, towards his alma mater to set up the smart classroom in the primary premises. An educational tour was organized for the primary students on 9th February 2024 to Vedandangal, Vandalur Zoo and Mahabalipuram. Hearty congratulations to Mr. David Jayasilan, the in-charge and the primary teachers, and thanks to the parents who cooperate willingly. With the showers of grace, love, patronage and good counsel of Our Lady of Fatima and the good cooperation of parents, teachers and well-wishers, we could successfully complete a fruitful year. Now let me conclude with these words from the book of Psalms. Turn your burdens over the Lord and He will take care of you. He will never let righteous person stumble. I thank you one and all. Thank you.
வீரமும் விவேகமும் எங்களின் உடைமை, கற்றலும் கற்பித்தலும் எங்களின் கடமை என்று ஆண்டறிக்கை சமர்ப்பித்த எம் பள்ளி முதல்வர் அவர்களுக்கு நன்றி. Here we have an interesting program, a short play in Tamil, Meendum Varuven, specially written for the character building of our present generation students, which both students and parents should witness for the egalitarian society. It is an entertainment program with a very good moral lesson. Here comes our lecturer Jaisilan, computer in lecturer, and his company to entertain us with this meaningful Tamil drama. Let us enjoy. அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். புதுவை பாத்திமா மேல்நிலைப் பள்ளி ஆண்டு விழா கொண்டாடும் இந்த நல்ல வேளையில் பெருமையுடன் வழங்கும் மீண்டும் வருவேன் விழிப்புணர்வு நாடகம். இதில் பங்கு பெறும் கலைஞர்கள் இப்பள்ளியின் ஆசிரியர்கள் திரு ஏ ரட்சகர், திரு பேப்டிஸ்ட், இப்பள்ளியின் முன்னாள் மாணவர் திரு டி ரகுபதி மற்றும் இப்பள்ளியின் இன்னாள் மாணவர்கள், இசை இப்பள்ளியின் முன்னாள் மாணவர் திரு ஜே எட்வின், இவர்களுடன் நடிப்பு, கதை, வசனம் மற்றும் இயக்கம் புதுவை அரசு கலைமாமணி மற்றும் இப்பள்ளியின் ஆசிரியர் எஸ் ஜெயசீலன், தயாரிப்பு இப்பள்ளியின் தாளாளர் மற்றும் முதல்வர் அருட்திரு மகிமை அவர்கள். இதோ உங்கள் முன்னால் மீண்டும் வருவேன். செந்தில் ஒரே கம்ப்ளைண்ட், பசங்க பேனா பென்சில் ரப்பர் ஸ்கேல் எல்லாம் திருடியாமே தெரியாது. போய் புத்தகம் போட்டு போ, போட என்ன முறைக்கிற சார், இதான் தெரியாது சொல்றல, என் மேலே கை வைக்கிறவெல்லாம் வச்சுருக்க. இந்த சிறு வயதிலேயே செந்திலிடம் சில தீய பழக்கங்கள் தலை தூக்கின. இதை நன்றாக கவனித்த ஆசிரியர் மாதவன் அடிக்கடி கண்டிப்பார். ஆனால் செந்திலோ தன் தந்தையிடம் உண்மையை கூறாமல் அவர் கோபத்தை கிளறிவிட்டு ஆசிரியரிடம் சண்டையிட வைப்பான். ஆசிரியர் உண்மையை சொன்னால் அவன் தந்தையும் நம்ப மாட்டார். ஆண்டுகள் நகர்கின்றன. செந்தில் வளர்ந்து கல்லூரி படிப்பிற்கே வந்துவிட்டான். பள்ளி தலைமை ஆசிரியராக இருந்த மாதவன் இப்பொழுது செந்தில் படிக்கும் கல்லூரிக்கே முதல்வராக வந்துவிட்டார். இப்பொழுது செந்திலின் நிலை என்ன பார்ப்போம். குடிதான் மொழி போச்சு,
ஆரம்பத்திலேருந்து படித்து படித்து சொல்லிகிட்டு இருக்கிறேன். பிள்ளைய வளர்க்க தெரியாமல் வளர்க்குற, வளர்க்க தெரியாமல் வளர்க்குறேன்னு கேட்டியாடா நீ? ஏய், நீலாம் ஒரு அப்பனாடா. தபார், உன் புள்ள கெட்டு போனதுக்கு மொத காரணம் நீ தான்டா. என் பிள்ளைக்கு அறிவுரை சொல்லுது, உனக்கு வேலையை போச்சு. அந்த ஸ்கூலில் ஒரு வாத்தியார் இருக்கிறாரா, அவருக்கு எப்போ பார்த்தாலும் என் பிள்ளைய தூக்கி போட்டு அடிக்கிறத வேலையை போச்சு. ஏன்னா உங்களுக்குலாம் வேற வேலை வெட்டியே கிடையாதுடா. சரி, இப்போ என்ன வேணா சொல்ல வந்துக்கிறான் கணேசா? இப்போ தான் உன் புள்ள வந்து காலேஜ் படிக்கிறான். அவன் இப்போ வாழ்க்கையில் எவ்வளோ பார்க்க வேண்டி இருக்குது, எவ்வளோ சாதிக்க வேண்டி இருக்குது. இந்த வயசுல, ஏய் கவனிடா, இந்த வயசுல அவங்ககிட்ட இல்லாத கெட்ட பழக்கமே இல்லை. கஞ்சா, அபினு, ஹான்ஸு, தம்மு, தண்ணினு இப்படி எந்த பழக்கத்தையும் அவன் புள்ள விட்டு வைக்கல. அது மட்டுமாடா? ஏய், அது மட்டுமா? ஏதோ ஒரு பொண்ணு பின்னாடி வர சுத்திட்டு வரான்டா அவன் புள்ள. உன்னை பார்த்து தான் கெட்டு போயிருக்கான். சும்மா அறிவு கெட்டுத்தனமாக பேசிட்டு இருக்கிற பார், அவன் உன்னை நம்ப வச்சு நல்லவன் மாதிரி நடித்து எல்லாம் மீறி போயிட்டு இருக்கிறான். காலேஜில் நடந்த விஷயத்த ஏதாவது சொன்னான் அவன் புள்ள உன்ட்ட? இது வரைக்கும் அவன் எதுவும் சொல்லலை. உங்ககிட்ட யார் என்ன சொல்லி ஊதி விட்டு அனுப்பியிருக்கிறாங்கன்னு தெரியல, அதை சொல்லு. ஏ கணேசா, அது ஒன்றும் இல்லை, நேற்று செந்திலுடைய ப்ரொஃபஸரை பார்த்தேன். ஓஹோ, அவர் இவங்ககிட்ட ரெண்டு மூணு ரூபாய் சொல்லி பார்த்துருக்காரு, திருந்தலை. கண்டிச்சு பார்த்துருக்காரு, அப்பையும் திருந்தலை. அடிச்சே பார்த்துருக்காருடா. இதுக்கு தான், இதெல்லாம் உங்ககிட்ட சொன்னால் எந்த புண்ணியமும் இல்லைன்னு அவர் நினச்சதால அந்த மனுஷன் என்கிட்ட சொன்னார். சும்மா பைத்தியக்காரன் மாதிரி சொன்னதையே சுற்றி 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 சொல்லிக்கினே இருக்கக்கூடாது. என் பிள்ளைய பற்றி எனக்கு தெரியாதா? என் பிள்ளை அப்படியாப்பட்டவன் இல்லை. போதுமா? அது வேற ஒன்றும் இல்லைடா. அந்த வாத்தியாரை போய் நான் அடிக்கடி இங்கே போகிறேன், என் பிள்ளை மேலே கையை வைக்கிறவெல்லாம் வச்சுக்கணும், அவன் நல்லா இருக்கான்னு சொல்லி அடிக்கடி போய் கண்டிச்சுட்டு வரேன்ல. அதனால் அந்த ஆளுக்கு பொறாமல் அதான் இவ்வளோ வேணால் கண்டிச்சுன்னா அந்த ஆள் திருந்தலையா? ஏய், பார்க்குறேன்டா, அந்த ஆள் உண்டு இல்லைன்னு பார்த்துட்டு வரேன். கண்டிக்க வேண்டிய புள்ளைய விட்டுட்டு வாத்தியாரை கண்டிக்கிறேங்கிற புள்ளைய அடிச்சு வளர்க்கறத விட்டுட்டு கண்டிச்சு அரவணைச்சு வளர்க்கிற வாத்தியாரை அடிக்க போறேங்கிற நண்பங்கிற முறையில் சொல்ல வேண்டிய விஷயத்த சொல்லிட்டேன், புரியுதா? சொல்லு. கடைசியா ஒரு விஷயத்த மட்டும் சொல்லிட்டு போறேன். உன் புள்ள செந்தில் காலேஜில் மாலாங்கிற பொண்ணு பின்னாடி சுத்திக்கிட்டு அந்த பொண்ணுக்கு லவ் டார்ச்சர் கொடுக்குறானா? இந்த பயலுடைய டார்ச்சர் தாங்க முடியாத அந்த பொண்ணு அவங்க பேரண்ட்ஸில் சொல்ல போய் அவங்க அப்பா ப்ரொஃபஸரை பார்த்து வான் பண்ணிட்டு போயிருக்கார். தேவைப்பட்டா போலீஸ் ஸ்டேஷனுக்கும் போவன்னு எச்சரிச்சுட்டு போயிருக்கார். புரியுதா? காலேஜில் ஒரு வாரம் அவன் பிள்ளைய சஸ்பெண்ட் பண்ணி வச்சுருக்காங்க, தெரியுமா? காலேஜை விட்டு நிறுத்தி வச்சுருக்கிறாங்க, எதுவுமே தெரியாமல் பேசிட்டு இருக்கிற. பார் கணேசா, உன்னை மட்டும் நல்ல மனசில் வச்சுக்கோ. ஒவ்வொரு மாணவனையும் கண்டிக்கிற உரிமை பெற்றவங்களுக்கும் கடமை ஆசிரியருக்கு மட்டும்தான் இருக்குது. நம்ம கையை மீறி சட்டத்தின் கையில் சிக்கிட்டா தண்டனை மட்டும்தான் உறுதி. நான் வரேன். சொல்லிட்டே கிளம்பு. வரண்டா. பெருசா சொல்ல மாட்டேன். ஏய் வாத்தி,
என் புள்ள மேலேயே அபாண்டமா பழிய சுமத்தி அவன் பேரை கெடுக்கிறேல்ல வர்றையா? Today we are happy to celebrate our school annual day, isn't it? Yes? Yes. So, first we have to respect our elders. Isn't it? Come sir, come. Come sir. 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 School la yan payan padikum bodhe on thonna thaangilena இப்ப காலேஜுக்கு வந்த பிரியா உத்தரம் வாங்கிட்டு இருக்கிறியா? என்ன வேணும் காசு பண்ண வேணுமா? கேளியா பிச்ச காசு தூக்கி மூஞ்சலிட்டு போறேன். அத விட்டுக்கினே சும்மா என் பிள்ளை மேல கரும் வச்சுக்கினா இருந்தா ஒழிச்சிடும். ஜாக்கிரத ஒழிச்சிடும் சார். ஆமா சார், தப்பு பண்ணது உங்க புள்ள. அவனை திட்டாம அவன் முன்னாடி என்ன திட்டீங்கள, அவன் எப்படி சார் திருந்துவான்? இல்ல நீங்க எப்பதான் உணர போறீங்க? உன்னை தெரிஞ்சீங்க, உங்க பையனுக்கு எனக்கும் எந்த வாக்குவாதமோ பிரச்சனையோ எதுவுமே கிடையாது, தெரியுதுங்களா? அது மட்டும் இல்ல, எல்லா பிள்ளையும் நான் எப்படி பாக்கறனோ அப்படிதான் உங்க பிள்ளையும் நான் பாக்குறேன். என்கிட்ட படிக்கிற ஒவ்வொரு மாணவனும் இந்த நாட்டுடைய சிறந்த குடிமகனா வரணும் சார், அதான் என்னுடைய ஆசை சார். ஒன்னு தெரியுமா, மாணவர்களை பொறுத்த வரைக்கும் நாங்களும் பெற்றோர்களுக்கு சமம் தான் சார். மாதா, பிதா, குரு, தெய்வம் கேள்விப்பட்டதில்லை? இதெல்லாம் பேசுறேன், ஒழுங்கா பாடத்து நடத்தினியா, சம்பளத்தை வாங்க போயிலே இருக்கணும், அதை விட்டுக்க நீ என்ன பில்டப் கொடுக்குறியா? பில்டப் பெற்றவங்க எங்களுக்கு தெரியாத பிள்ளைங்களை எப்படி வளர்க்கணும்னா நீ எங்களுக்கு என்ன சொல்லி கொடுக்குறியா? சட்டம் தெரியுமா உனக்கு? சட்டம் என்ன தெரியும்? ஒரு காலத்தில் என் பிள்ளை என்ன திருடிக்கணும், அதை எடுத்துக்கணும், இதை எடுத்துக்கணும்னு கண்டதையும் அவன் மேலே பழிய தூக்கி போட்டு இன்னும் அடி அடிச்சிருப்ப நீ. போன போது ஒருத்தன் வாழ்க்கையை கெடுக்க கூடாதுன்னு பார்த்தா ஒரே துளியில் இருக்கிற மாட்டேங்கிற இப்ப அவன் மேல காலேஜ் விட்டு நிறுத்தி வச்சுக்கிற அப்படி என்ன பெருசா தப்பு சார்? நீங்க உங்க புள்ள மேல வச்சுக்கிற பாசத்தை நான் மதிக்கிறேன், ஆனா அதுவே கண்மூடித்தனமா இருக்கூடாது சார். என்னைக்காவது அவன் தப்பு செஞ்சப்ப நீங்க அப்பான்ற ஸ்தானத்துல கண்டிச்சுக்கிறீங்களா? கண்டிக்கிற அளவுக்கு என் புள்ள இது வரைக்கும் எந்த தப்புமே செஞ்சதில்லை தெரியுமா உனக்கு? இப்படி ஒரு நல்ல புள்ளி ஆகுறானு உனக்கு போறாங்க. போன திங்கக்கிழமை எனக்கு ஒரு மாதிரி கேரா வந்தது, கிருகிருன்னு தலையெல்லாம் சுத்துறது, அதனால வீட்டில் அப்படியே குந்திங்கினேன். அப்புறம் என் பிள்ளை ஹாஸ்பிட்டல் போனா இதுக்காங்க
அவனை கட்டி அடிச்சுட்டான் பிட்டு அடிச்சுட்டான் உன் மேல பழி வைக்க முடியாது. சார் உங்க பையன் சொல்றது நல்லா பொய்ன்னு தெரிஞ்சோம் வாய்க்கூசாம பொய் சொல்றீங்களே, எப்படி சார் அவன் தெரிஞ்சா போறான்? தெரியாம ஒரு பப்ளிக் பிளேஸ்ல போயிட்டு தண்ணி தம்மு கஞ்சா அது இதுன்னு அடிச்சுன்னு உட்காந்துருந்தான். சரியில்லை காப்பாத்தின இவனுக்கு எதிர்காலம் போக கூடாது. ஆமா உன் பிள்ளை அடிக்கும் போது நீ நடிக்க வந்திய, இப்ப போய் போலீஸ் அடியாம பாப்போம். அதெல்லாம் நான் பாத்துக்கணும் மேல சொல்லு. சார் இன்னும் 2 வருஷம் தான் எங்க கையில, அதுக்கப்புறம் உங்களுக்கு வாழ்நாள் ஃபுல்லா தலைவலி தான். இப்ப என்ன நீ அங்கிருந்து கூட்டினு வந்தியா போலீஸ் ஸ்டேஷன்? நீ கூட்டினு வந்தியா? ஆமா கூட்டினு வந்தேல, அதோட உடவடி தானே, அதை விட்டுக்கினே நீ அப்புறம் என்னத்துக்கு என் பிள்ளை காலேஜ் விட்டு நிறுத்தின? வீணா அவனை பழி வாங்கணுங்கிற நோக்கத்துல பழி குத்தத்தியத்துக்கு அவன் மேல போட்டுக்கிட்டு பழி வாங்கணும்னு பில்டப் கொடுத்துக்கிட்டு இருக்காத, தங்கணம் கட்டிக்கிட்டு இருக்க சொல்லிட்டேன். சார் இப்ப உங்க பையன் இன்னொரு விஷயத்துல மாட்டின்னுக்குறான். அய்யோ அப்பா இப்ப வேத பெருசா போடுறாரு, பா பெருசா போடுறாரு. அந்த பால ஏ செந்தில் இங்க பாரு, என்ன பாரு, மாலான்ற பொண்ணு யாரு? மாலா எனக்கு யாரும் தெரியாது. பா பாத்தியாப்பா இது வரைக்கும் இன்னொன்னோ சொன்னாரு. அவன நான் நல்லவன் அப்படி புருவாயிடுச்சு. இப்ப தேவையில்லாம ஒரு பொண்ணு மேடல மாடியோட பாக்குறாரு. மாலாவும் அவங்க அப்பா வந்து என்கிட்ட கம்ப்ளைண்ட் குடுத்து போயிருக்காங்க. தேவைப்பட்டா ஸ்டேஷன்லயும் கம்ப்ளைண்ட் குடுக்கறேன் சொல்லிக்கிறாங்க. எதுக்கு தெரியுமா? தான் விரும்பாத ஒரு பொண்ணு பின்னாடி சுத்துறது வேற, தான் விரும்புற பொண்ணு பின்னாடி சுத்துறது அது வேற. ஆனா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் உங்க புள்ள அதை தான் பண்ணிட்டு இருக்கிறான். ஆனா தெரிஞ்சதை நான் சொல்லிட்டேன், முடிஞ்சா வாழ்க்கையை காப்பாத்தீங்க. ஆனா நீ உணர்ற மாதிரி தெரியல, அவனது புரிஞ்சுக்கிற மாதிரி தெரியல. இது மட்டும் இல்ல, இன்னொரு கம்ப்ளைண்ட். அப்பா இப்ப ஏதோ புதுசா போடுறாங்க கேளுங்க. அவனுக்கு எப்பெல்லாம் பணம் தேவையோ அப்பெல்லாம் போயிட்டு நைட்ல செயின் அறுக்கிறது திருடுறது இந்த மாதிரி வேலை செஞ்சுட்டு இருக்கிறான். இன்னொன்னு தெரிஞ்சுங்க, மாலாவுடைய அப்பா இந்த ஊர்ல பெரிய மனுஷன், 4 பேர் நல்லா தெரிஞ்சவரு. முடிஞ்சா வாழ்க்கையை காப்பாத்தீங்க, இல்லைன்னா எனக்கு தெரியாது. நான் போனா போகுது, இத்தனை வருஷ காலமா நான் தாங்கிட்டு போனா போகுது விட்டுன்னு இருந்தா நீ ஒரே அடியா என் பிள்ளை மேல அபாந்தமா பழைய தூக்கி போட்டு இப்ப பொம்பளை மேட்டர்ல மாட்டி விடுறியா? நீ வந்து சேரு, நான் இருக்க மாட்டேன். நீ வரமாடா செந்திலோட அப்பாவை மன்னிச்சாலும் அவன் வாழ்க்கையை நினைச்சா பாவமாகவும் பரிதாபமாக இருக்குது. தந்தையே இவர்கள் செய்வது என்னதென்று அறியாமல் செய்கிறார்கள். இவர்களை மன்னியும் என்று இயேசுநாள் சொன்னது போல ஒரு எதிர்காலத்தை நினைச்சா பாவமாக இருக்குது. பாப்போம்
மாணவனின் முன்னிலையிலேயே ஆசிரியர் மாணவனை கண்டிப்பது தவறு என்று அந்த மாணவன் செய்யும் தவறுகளுக்கு சாதகமாக வேறூன்றும் வகையிலே சண்டையிட்டால் பாதிப்பு யாருக்கு? சற்று சிந்தியுங்கள். மாலா என்ற பெண்ணை அடிக்கடி வழிமறித்து தன் இச்சைக்கு இணங்குமாறு மிரட்டினான். ஒரு எல்லை மீறி விருப்பம் இல்லாத மாலாவை பாலியல் பலாத்காரம் செய்யவும் துணிந்து விட்டான். அவள் சம்மதிக்கவில்லை என்றதும் மாலாவை கொன்று விடுகிறான். கொலையை பார்த்த பொதுமக்கள் செந்திலை தப்பிக்க விடாமல் காவல்துறையிடம் ஒப்படைத்தனர். காவல்துறையின் விசாரணை தொடர்ந்தது. இது போதாதென்று நாட்டிற்கு எதிராக தீவிரவாத கும்பலில் உறுப்பினராக செயல்பட்டு பணம் சம்பாதிப்பது போன்ற தகவல்கள் காவல்துறை விசாரணையில் சாட்சியத்தோடு உறுதி செய்யப்பட்டது. வழக்கு விசாரணையின் இறுதியாக சில மாதங்களுக்கு பிறகு செந்திலிற்கு மரண தண்டனை அளித்து நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. மரண தண்டனையின் நாள் குறிக்கப்பட்டது. தண்டனை நிறைவேறுவதற்கு முதல் நாள். தொடர்ந்து பாருங்கள். மாதவன் சாரையும் ஒரு பேர் சொல்லக்கூட இருக்கார்கள். அவரையும் எங்க அப்பாவையும் பாக்குறேன்னு சொன்னேன். வந்திருக்காங்கப்பா, எனக்கு மட்டும்தான் பர்மிஷன் கொடுத்தாங்க. இதோ பர்மிஷன் வாங்கி அவங்கள கூட்டிட்டு வரேன். வெளிப்படும்
நான் திருந்ததுக்கு எனக்கு நிறைய சந்தர்ப்பம் கொடுத்தீங்க. நான் தான் அதை கேட்கவே. சூரங்கிற கெட்ட சக்தி அழிக்க சம்ஹாரங்கிற தண்டனை தேவைப்பட்டுச்சு. இந்த உலகத்தில் வாழ தகுதியே இல்லாத இந்த செந்திலுங்கிற கெட்ட சக்தி அழிக்க மரண தண்டனை தேவைப்பட்டு. செந்தில், ஏன்பா அப்படிலாம் பேசுற? நீங்க அடிக்கடி ஒரு விஷயம் சொல்லுவீங்க, மாதா பிதா குரு இந்த மூன்று தெய்வங்களோட அரவணைப்புல வளரக்கூடிய குழந்தைகளுக்கு தண்டனைங்கிற பேச்சுக்கே இடம் இல்லை, இல்லனா சம்ஹாரம் நிச்சயம். அதுக்கு ஒரு முன் உதாரணமாக தான் சார் நான் இங்க நிற்கிறேன். சார் சொல்லு சார், எனக்கு ஒரு வேண்டும். இந்த சமுதாயத்தில் என்ன மாதிரி நிறைய குழந்தைகள் தவறான பாதைக்கு போயிட்டு இருக்காங்க, அவங்களெல்லாம் கண்டுபிடிச்சு என்னோட இந்த நிலைமை வராத மாதிரி நீங்க தான் சார் செய்யணும். செய்வீங்களா சார்? செய்வோம் சார். நீங்க செய்வீங்க சார், நீங்க செய்வீங்க. ஆனா இந்த சமுதாயம் தான் ஆசிரியர்களுக்கு அவங்களுடைய கடமையை செய்யறதுக்கான உரிமையை கொடுக்கும். ஆசிரியர் மட்டும் இல்லை, எங்க அப்பாவும் நான் தப்பு பண்ணும்போது டே செந்தில் இது தப்பு செய்யாத அண்டிச்சு கண்டிச்சு வளர்த்திருந்தா எனக்கு இந்த மரண தண்டையே இல்லை. அங்கிள், அப்பா இதோ கொண்டு வரோம்பா. எப்படியாவது சீர்படுத்த முடியாதா, சீர்படுத்த முடியாதா எவ்வளவு முயற்சி எடுத்தீங்களா சார்? உங்க நல்ல மனசை நான் புரிஞ்சிக்கா போயிட்டேன் சார். இப்ப என் பிள்ளையோட அழிவுக்கு நானே காரணம் ஆயிட்டேன் சார், நானே காரணமாயிட்டேன். என்னப்பா பிரயோஜனம், அஞ்சுல விளையாது ஐம்பதுல விளையாதுன்னு கேள்விப்பட்டதில்லை. இப்ப கூட இந்த தண்டனை கிடைக்கலனா நான் தெரிஞ்சிருக்க மாட்டேன்ப்பா, தெரிஞ்சிருக்க மாட்டேன். என்ன எனக்கு நாளைக்கு தூக்கு என் வலி வேதனை எல்லாம் நாளையோட முடிஞ்சு. ஆனா உண்மையிலே தப்பு செஞ்சது நீங்க, நீங்க இன்னைக்குமே தினம் தினம் அதை நினைச்சு உங்களுக்கு தான் மரண தண்டனை. நான் மட்டும் தப்பு பண்ண போது டே சந்தில் இது தப்புடான்னு சொல்லி என்னை கண்டிச்சு அடிச்சு வளர்த்துருந்தீங்கன்னா நானும் சந்தோஷமா இருந்திருப்பேன், நீங்களும் சந்தோஷமா இருந்திருப்பேன்.
நீங்க செஞ்ச தப்புக்கு பிராச்சியம் கிடைச்சிருமா? இந்த உலகத்துல நான் இருந்து என்ன சாதிக்கணும் நினைச்சனோ அதை நீங்க தான் செய்யணும். அதுதான் என்னுடைய கடைசி ஆசை. அப்பதான் என் ஆத்மா சாந்தி அடையும். உங்களுக்கு பிராச்சியம் கிடைக்கும். என்ன செய்யணும் சொல்லுப்பா? என் உசரகு அதான் நான் கொடுக்கறேன். போதாதா? நான் சொல்ல வந்தது அது இல்லை. இந்த சமூகத்தில் குழந்தைங்களை வளர்க்க தெரியாமல் வளர்க்குறாங்க. நல்லா சம்பாதிச்சா போதும், பகட்டாக வாழ்ந்தா போதும் நினைக்கிறாங்க. பல குழந்தைகள் காப்பகத்திலே வளர்றாங்க. நீங்கள் இந்த சமுதாயத்தில் 8 வயசுக்குட்பட்ட குழந்தைங்களோட பெற்றோர்களை சந்தித்து மாதவன் சோடைய உதவியோட அவங்கெல்லாம் ஒருங்கிணைச்சு மாதா, பிதா, குரு இந்த 3 தெய்வங்களுடைய அரவணைப்பில் வளரக்கூடிய குழந்தைகள் தான் இந்த நாட்டில் உயர்ந்த இடத்துக்கு போக முடியும் அப்படிங்கிறத புரிய வைக்கணும். உங்களை மாதிரி ஆசிரியர்கிட்ட சண்டை போற பெற்றோர்கள் இருந்தால் அது தப்புன்னு அவங்களுக்கு புரிய வைக்கணும். பெற்றோர்களும் அரசாங்கமும் ஆசிரியர்களுக்கு உறுதுணையாக இருக்கணும். இந்த 3 தெய்வங்களோட அரவணைப்பில் வளரக்கூடிய குழந்தைகள் நிச்சயமா இந்த சமுதாயத்தில் உயர்ந்த இடத்துக்கு போக முடியும். இந்த சமுதாயத்தை குற்றமும் தண்டனையும் இல்லாத சமுதாயமா மாற்ற முடியும். செய்வீங்களாப்பா? என்ன செய்யணும் சொல்லப்பா? நிச்சயம் செய்யறப்பா. சார் சொல்லு, செய்வீங்களா சார்? கண்டிப்பாப்பா செய்வோம். அங்கிள் கண்டிப்பாப்பா செய்வோம். எனக்கு மறுபிறவின்றது உண்மையா இருந்தா நான் மீண்டும் வருவேன். இந்த சமுதாயத்துக்கு கண்டிப்பா நல்லது செய். சார் நேரமாச்சு, வெளியவாங்க வெளியவாங்க. செந்தில் செந்தில் செந்திலுக்கு தூக்கு தண்டனை நிறைவேறிற்று. ஆனால் செந்திலின் கனவு நிறைவேறுமா? கணேசன் போன்ற பெற்றோர்கள்தான் தன் பிள்ளைகளின் நல்ல எதிர்காலத்தை தீர்மானிக்க வேண்டும். பணம் சம்பாதிப்பது மட்டுமே தன் கடமை என்று எண்ணாமல் எதிர்கால நல்ல சமுதாயத்தை உருவாக்குவதற்கான முயற்சியில் இனியாவது ஈடுபட வேண்டும். குழந்தைகளை காப்பகத்தில் விடுவதை விடுத்து முதியோர் காப்பகத்தில் அனாதையாக விடப்பட்டிருக்கும் உங்களது பெற்றோர்களை வரவழைத்து அவர்களிடம் உங்கள் குழந்தைகளை ஒப்படையுங்கள். அவர்களிடமிருந்து குழந்தைகளுக்கு கிடைக்காத அன்பா காப்பகத்தில் கிடைக்கப் போகிறது? அதிக நேரம் பிள்ளைகளோடு செலவிடுங்கள். பிள்ளைகள் மீது அன்போடும் அக்கறையோடும் இருக்கிறீர்கள் என்பதை உணரச் செய்யுங்கள். திறமைகளை கட்டுப்படுத்தாதீர்கள், ஊக்கப்படுத்துங்கள். தவறு செய்தால் பெற்றோர்களாலும் ஆசிரியர்களாலும் கண்டிக்கப்படுவார்கள் என்பதை உணரச் செய்யுங்கள். நிச்சயம் குற்றவாளிகள் இல்லாத நல்ல சமுதாயத்தை உருவாக்க முடியும். விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். தேங்க்யூ ஜெயசீலன் அண்ட் கோ ஃபார் த வண்டர்ஃபுல் பிளே இன் தமிழ். பெற்றோர்கள் கவனத்திற்கு, நீங்கள் சிரமப்பட்டு வீடியோ எடுக்க வேண்டாம். இந்த நிகழ்ச்சிகள் அனைத்தும் யூடியூப் சேனலில் உங்களுக்கு லிங்க் கிளாஸ் வைஸாக அனுப்பப்படும். அது கிளியராகவே இருக்கும். ம்
வெற்றியின் தந்தை உழைப்பு, வெற்றியின் தலைவன் லட்சியம், வெற்றியின் மகனும் மகளும் பொது அறிவு, வெற்றியின் குழந்தை ஒரு வாய்ப்பு, வெற்றியின் முகவரி இனிமையானது, அதன் ரகசியம் விடாமுயற்சி. உழைத்தவர்கள் தங்கள் உழைப்பின் பயனை அனுபவிக்கிறார்கள். இப்பொழுது சிறப்பிடம் பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகளை வழங்கி தம் இனிய சொற்களால் மாணாக்கர் செவிகளுக்கு விருந்தளிக்க எம் விழா தலைவர் அருட்தந்தை பீட்டர் ராஜேந்திரம் அவர்களை தாழ்மையுடன் அழைக்கின்றோம். பிள்ளைகளை அழைத்து செல்ல வேண்டாம், இன்னும் சிறிது நேரம் இங்கே இருக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். மோஸ்ட் ரெஸ்பெக்டட் ரெவரண்ட் ஃபாதர் மகிமை, த பிரின்சிபல் ஆஃப் திஸ் இன்ஸ்டிடியூஷன், ரெவரண்ட் ஃபாதர் பி ரொசாரியோ, த பிக்கர் ஃபோர்னே அண்ட் கெஸ்ட் ஆஃப் ஆனர் ஆஃப் திஸ் ஃபங்க்ஷன், ரெவரண்ட் ஃபாதர்ஸ், ரெவரண்ட் சிஸ்டர்ஸ், மை டியர் பேரண்ட்ஸ், மை டியர் லவ்விங் ஸ்டூடெண்ட்ஸ், குட் ஈவினிங் டு ஆல். The annual report read here, we could understand this one year was with a full of activities. Many activities have been done here so that the students got many opportunities to excel in many walks of life. அன்பார்ந்தவர்களே, பெற்றோர்களே, இந்த ஆண்டு விழா உங்களுடைய விழா. நிறைய பெற்றோர்கள் இங்கு வந்திருக்கின்றீர்கள். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் என் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஒரு ஆண்டில் நடந்த ஒவ்வொரு நிகழ்ச்சிகளையும் இந்த வீடியோ வழியாக நமக்கு அருள் தந்தை அவர்கள் சொல்லிக்காட்டுவதை நம்ம பார்த்தோம், அதை கேட்டோம். இந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் நடைகின்ற பொழுது, ஒவ்வொரு நிகழ்ச்சி நடைபெறுது என்றால் அதற்கு பல பேர் கூட்டாக தயாரிக்க வேண்டும், செயல்பட வேண்டும். இவ்வளவு சமீபத்தில் நடந்த ஒரு நடனம், நாடகம், வரவேற்பு நடனம், இவைகள் எல்லாமே பல பேர் சேர்ந்து இங்கு நடத்தி காட்டியது. இங்கு நடத்துகின்ற பொழுது அதற்கு பல பேர் கூட்டாக முயற்சிகள், ஆசிரியர்கள், மாணவர்கள், அந்த நடனம் சொல்லிக் கொடுத்த ஆசிரியை, இவர்கள் எல்லாம் கூட்டாக செய்தார்தான். ஒன்றாக இணைந்து செல்கின்ற பொழுதுதான் அந்த நிகழ்ச்சியானது மிக அழகாக கைவண்ணம் மிகுந்ததாக அமைந்திருக்கும். இது ஒவ்வொரு பள்ளிக்கூடமும் சரி, இதுபோல் ஒரு கூட்டு உருவாக்கத்திலே உருவாக்கப்படுகிறது. அது சொல்லுவாங்க, ஃபோர் பில்லர்ஸ் ஷுட் பி தேர் இன் எனி இன்ஸ்டிடியூஷன், எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன். ஒன்று மேனேஜ்மெண்ட், இரண்டாவது வந்து டீச்சர்ஸ், ஆசிரியர்கள், நிர்வாகம், ஆசிரியர்கள், மாணவர்கள், அதுக்கு அடுத்ததாக முக்கியமான பங்கு பெற்றோர்கள். பெற்றோர்களுடைய பங்கு, அவர்கள் இந்த பிள்ளைகளை, தங்களுடைய பிள்ளைகளை இங்கே பள்ளிக்கூடத்தில் சேர்க்கிறார்கள், பள்ளிக்கூட பள்ளிக்கூடம் நல்ல வளர்ச்சியை கொடுக்கும் என்று சேர்க்கிறார்கள். அந்த வளர்ச்சி பெறுகிறார்கள் என்பதை பார்க்க வேண்டியது அந்த பிள்ளைகள் பெற்றோருடைய கடமையாக இருக்கிறது. அந்த குழந்தைகளோடு அவர்கள் பயணிக்க வேண்டும். நீங்கள் எல்கேஜியில் வந்து சேர்க்குறீங்க, அந்த பிள்ளையோடு பயணிக்க வேண்டும், உங்களுடைய மகனோடு பயணிக்க வேண்டும். லெவன்த்து டுவெல்த்து படிக்கிற வரைக்கும் கூடையே இருக்கின்ற பொழுது அந்த மாணவனும் சிறப்பாக பயிற்சி பெறுவான். நமது பள்ளியிலே படித்தவர்கள் மிக பெரிய இடத்தில் இருக்கிறார்கள். ஏன் பெரிய இடத்தில் இருக்கிறார்கள்? பல பள்ளிகளில் படிக்கலாம், அவளுக்கு கல்வி கொடுக்கப்படும், நல்ல ஆற்றல் கிடைக்கும். ஆனால் நமது கிறிஸ்தவ பள்ளிகளே படிப்பதும் போது எதற்காக நாம் சொல்லுகிறோம்? இந்த பள்ளிகளை படிக்கும் பொழுது வெறும் கல்வி அறிவு மட்டுமல்ல, மாறாக அவளுக்கு ஒழுக்கத்தில் வளர வேண்டும். எனக்கு முக்கியமானது என்ன, நமக்கு இருக்க வேண்டியது என்ன பார்க்கின்ற பொழுது, நாம் எப்பொழுது மாணவர்களை என்ன வலியுறுத்துகிறோம்? பங்க்சுவலாக வாங்க தான் சொல்லுவாங்க, நம்ம ஆசிரியர்கள் சொல்லுவாங்க.
எப்படி சரியான நேரத்துக்கு வரணும், அதுக்கடுத்து என்ன வரணும், ரெகுலராக இருக்கணும் சொல்வாங்க, தான் மாணவர்களிடத்தில் வலியுறுத்தப்படுகிறது. மூன்றாவது என்னது, அவங்க சின்சியராக இருக்கணும், உண்மையாக இருக்கணும். இந்த மூன்று இருந்தால் பொழுதும், பங்க்சுவாலிட்டி, ரெகுலாரிட்டி அண்ட் சின்சியாரிட்டி. இந்த மூன்று இருக்கிறதுக்கு முக்கியமான பார்ப்பது என்ன, யார் செய்யணும், கூட இருக்க வேண்டும், பெற்றோர் இருக்க வேண்டும், பெற்றோராகி உங்கள் பங்கு. ஏன்னா மாணவன் ரெகுலராக வகுப்புக்கு போகிறானா என்பதை பார்க்க வேண்டியது. இந்த நாடகத்தில் அழகாக பெற்றோரை பங்கு பற்றி சொன்னார்கள். பையன் ஒரு வாரம் வரல, டிஸ்மிஸ் பண்ணியிருக்கிறாங்க, வரல, ஒரு நாள் அப்பாவையே உடம்பு சரியில்லைன்னு சொல்லிவிட்டு லீவ் எடுத்திருக்கிறான். ஆசிரியர் சொல்லும் பொழுது எப்படி ஏற்றுக்கொள்கிறது பெற்றோர், பையன் கெட்டு போயிட்டு அவனுக்கு அதை சப்போர்ட் பண்ணியிருக்கிறதில்லை. அல்லது ஒரு பெற்றோர் இல்லாமல் இன்னொரு பெற்றோர் கூட்டு, மூணு நாலு பேரை பெற்றோரை கூட்டு வர்றதில்லை. அப்படிப்பட்ட நிலையில் இல்லாமல் பெற்றோர்கள் அந்த மாணவரோடு பயணிக்கின்ற பொழுது மாணவருடைய திறன் இருக்கும். இனிமே இந்த நாளிலே உங்களை சிறப்பாக சொல்லிக் கொள்கிறேன், இந்த ஆண்டு உங்களுக்கே தெரியும் பெற்றோர்களுக்கு எவ்வளவு நிகழ்ச்சிகள் நடைபெற்றிருக்கின்றன, அந்த நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் காரணம் என்ன, அங்கே இருக்கின்ற ஆசிரியருடைய ஒரு ஈடுபாடான ஒரு ஒத்துழைப்பு இருக்கும், ஆனால் ஈடுபாடான ஒத்துழைப்பு இருக்கிறது. எனவே நான் ஆசிரியர் அனைவருக்கும், அந்த பள்ளியின் ஆசிரியர் அனைவருக்கும் என்னுடைய பாராட்டுகளையும் என்னுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னால் அவருடைய ஒத்துழைப்பு இல்லாமல் எப்படி நாடகத்தில் எல்லாம் ஒன்றாக இணைந்து இணைத்து நடத்தினார்களோ, எப்படி வருகின்ற நிகழ்ச்சிகளை எல்லாம் சிறப்பாக செய்கிறார்களோ, அந்த ஆசிரியர்களுக்கு பெற்றோர்களாகி நீங்கள் நல்ல பலத்த கரகோஷம் கொடுத்து அவர்களுக்கு ஒரு நன்றியை தெரிவிப்போம். ஆமாம், என்னுடைய ஆசிரியருடைய ஒத்துழைப்பு, இந்த ஆசிரியர்களுக்கு என்னுடைய வணக்கத்தையும் மரியாதை தெரிவித்துக் கொள்கிறேன். அவருடைய ஒத்துழைப்பு அது வழிகாட்டுகின்ற நமது ஆயனாக இருந்து வழிகாட்டி கொண்டிருக்கின்ற நமது அருட்தந்தை அவர்கள் முனைப்போடு செயலாற்றி கொண்டிருக்கிறார். அந்த முனைப்போடு செயலாற்றுவதற்கு பெற்றோர்கள் நமது பங்கும் பக்கத்திலே அவருக்கு இருக்க வேண்டும், ஆசிரியர் பங்கு இருக்கின்றது. மாணவர்கள் அவருக்கு நல்ல ஒரு தேர்ச்சியை பெற்று தருவார்கள். இவங்க அனைவருக்கும் சிறப்பாக 10th, 11th, 12th எழுதுகிற மாணவர்களின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் சிறப்பான வெற்றி அடைந்து இன்னும் மணி மகிழமாக இந்த பள்ளிக்கூடிய இந்த கல்வி நிலையத்தை சிறப்பு செய்ய வேண்டும் என்று அனைவரையும் வேண்டி கேட்டு உங்களுக்கு ஆசி வழங்கி இணைநிலைக்கு அமர்கின்றேன். நன்றி, வணக்கம். அன்பின் உருவம், அறிவின் ஊற்று, பண்பின் சிகரம், எளிமையின் வடிவம் என்ற வரிகளுக்கு சொந்தக்காரராய் இவ்விழாவிற்கு வருகை தந்து திறமையும் நம்பிக்கையும் இருந்தால் வாழ்க்கையில் கண்டிப்பாக வெற்றி பெறலாம் என்ற இலக்கணத்தை தங்க செல்வங்களுக்கு விழா நாயகன் அன்புடன் அழைக்கின்றோம் பரிசளிக்க. எஸ் ரதீஷ், 10th A. ஏ பாரத், 12th ஸ்டோரி டெல்லிங் பாப்புலர் இன் சதர்ன் டிஸ்ட்ரிக்ட்ஸ் ஆஃப் தமிழ்நாடு, இன் திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி. இட்ஸ் எ சிம்பல் ஆஃப் கல்ச்சரல் வெல்த் ஆஃப் தமிழ்நாடு. ஹியர் கம் அவர் வில்லுப்பாட்டு பிளேயர்ஸ் டு ஹைலைட் ஹவு செல்ஃபோன்ஸ் மேனிப்புலேட் அண்ட் இன்ஃப்ளூயன்ஸ் த யங் ஜெனரேஷன் அண்ட் ஆல்சோ டு போர்ட்ரே த ஈவில்ஸ் ஆஃப் செல்ஃபோன்ஸ் லைக் லோயர் அகாடமிக் பெர்ஃபார்மன்ஸ், இல் ஹெல்த், டிப்ரெஷன், ஹை ஸ்ட்ரெயின், விஷன் ப்ராப்ளம்ஸ் அண்ட் ஸோ ஆன். லெட் அஸ் கால் அப்பான் வில்லுப்பாட்டு பிளேயர்ஸ் டு கிவ் திஸ் பியூட்டிஃபுல் ப்ரோக்ராம் டிசைன்டு, ஸ்கிரிப்டட், டைரக்டட் பை அவர் மிஸ்ஸஸ் அமலா ஜூலினா, TGT இன் தமிழ்.
ஒரு பல ஸ்மோக் அப்புறம் என்ன பூச்ச பாரு சந்தனத்துவம் என்று சொல்லியே வில்லினில் பாட ஆமா வில்லினில் பாட ஆமா வில்லினில் பாட வந்தருள் வாய்க்காலை மகளே வந்தருள் வாய்க்காலை மகளே சந்தனத்துவம் என்று சொல்லியே வில்லினில் பாட ஆமா வில்லினில் பாட ஆமா வில்லினில் பாட வந்தருள் வாய்க்காலை மகளே வந்தருள் வாய்க்காலை மகளே கலைமகளுக்கு வணக்கம் சொல்லிட்டோம். ஆமா சொல்லிட்டோம். அடுத்து யாருக்கு வணக்கம் சொல்ல போறோம்? நம்ம புதுவை கல்வி அமைச்சருக்கும் சிறப்பு விருந்தினருக்கும் நம்ம பள்ளி அதி முதல் அந்த மறை அன்பு காட்டும் பெற்றோருக்கு வணக்கம் வணக்கம். வித்தை கற்றுத்தரும் எங்கள் வித்தகர்க்கு வணக்கம் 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 வணக்கம். அப்படின்னா எத்தனை பேர் இந்த பள்ளியில படிச்சு பெரிய ஆளா இருப்பாங்க? ஆமா, நம்ம பாத்திமா பள்ளியில படிச்சவங்க டாக்டரா, விஞ்ஞானியா, ஆசிரியரா, தொழிலதிபரா, அரசியல்வாதியா, இன்னும் பெரிய பெரிய பதவியில இருக்காங்க. அப்படியே நம்ம பாத்திமா பள்ளி பழமையான பள்ளி தான். ஆமா, பழமையான பள்ளி தான். சரி சரி, நாமளும் இவங்கள போல பெரிய ஆளா வரணும்னு. ஆமா வரணும், அதுக்கு நாம நல்லா படிக்கணும். ஆமா நல்லா படிக்கணும். அப்பா அவங்க எல்லாம் புத்தமும் கையுமா இருந்தாங்க, பெரிய ஆளா ஆனாங்க. ஆனா நம்ம இப்போ செல்போன் கையுமால இருக்கிறோம். சரி சரி, இப்ப நம்ம செல்போனின் நன்மை தீமைகள பற்றி தெரிஞ்சுக்கலாமா? சரி, தெரிஞ்சுக்குவோம். அலைபேசி அன்பர்களே, எங்கள் அறிவுரைய கேளுங்களே. அலைபேசி அன்பர்களே, எங்கள் அறிவுரைய கேளுங்களே. கைபேசியை பாடுகிறோம், நீங்கள் கனிவுடனே கேளுங்களே. கைபேசியை பாடுகிறோம், நீங்கள் கனிவுடனே கேளுங்களே. அளவு கூடி போச்சுன்னா அமிர்தம் கூட நஞ்சு தாங்க. ஆமா நஞ்சு தாங்க. அழகான செல்போனோ, அழகான செல்போனோ, அதுவும் போல ஒன்னு தாங்க. ஆமா ஒன்னு தாங்க. நீங்க நினைக்க விஷயங்களை நிறைவாக காட்டுது. நீங்க நினைக்க விஷயங்களை நிறைவாக காட்டுது. தீமையான விஷயங்களை தெளிவாக காட்டுது. தீமையான விஷயங்களை தெளிவாக காட்டுது. காதில் வச்ச போனில் பேசி கதை முடிஞ்சே போகுது. காதில் வச்ச போனில் பேசி கதை முடிஞ்சே போகுது. அலைபேசி அன்பர்களே, எங்கள் அறிவுரைய கேளுங்களே. கைபேசியை பாடுகிறோம், நீங்கள் கனிவுடனே கேளுங்களே. அலைனில் சுதாடி ஆண்டியாக ஆக்குதுங்க. ஆமா ஆண்டியாக ஆக்குதுங்க. ரத்தம் சிந்தி செத்த காச, ரத்தம் சிந்தி செத்த காச, அட்டை போல உறிஞ்சுதுங்க. ஆமா அட்டை போல உறிஞ்சுதுங்க. படிக்கும் பாடம் இதுலதானு பாடம் திட்டமாறுது. படிக்கும் பாடம் இதுலதானு பாடம் திட்டமாறுது. பார்த்து பார்த்து கண்ணுங்காது பாதிப்பு தான் ஆகுது. பார்த்து பார்த்து கண்ணுங்காது பாதிப்பு தான் ஆகுது. செல்போனு வேணும்னு சின்ன பிள்ளையும் கேக்குது. எனக்கு செல்போனு வேணும்னு சின்ன பிள்ளையும் கேக்குது. அலைபேசி அன்பர்களே, எங்கள் அறிவுரைய கேளுங்களே. கைபேசியை பாடுகிறோம், நீங்கள் கனிவுடனே கேளுங்களே. கண்டு பயில் வைப்பதாலே மலட்டு தன்மை ஆகுதுங்க. ஆமா மலட்டு தன்மை ஆகுதுங்க. சட்டை பயில் வைப்பதாலே, சட்டை பயில் வைப்பதாலே, இதயமுந்தான் ஓகுதுங்க. ஆமா இதயமுந்தான் ஓகுதுங்க.
பயன்படுத்தும் நேரத்தையே பாதியாக மாத்துங்க, பயன்படுத்தும் நேரத்தையே பாதியாக மாத்துங்க. பசி வந்த வேலை மட்டும் சோறு போல ஆக்குங்க, பசி வந்த வேலை மட்டும் சோறு போல ஆக்குங்க. அக்கறையா பாடுகிறோம் அன்புடனே கேளுங்க, நாங்க அக்கறையா பாடுகிறோம் அன்புடனே கேளுங்க. அலைபேசி அன்பர்களே அறிவுரையா கேளுங்களே, அலைபேசி அன்பர்களே எங்கள் அறிவுரையா கேளுங்களே. கைபேசிய பாடுகிறோம் நீங்கள் கனிவுடனே கேளுங்களேன், கைபேசிய பாடுகிறோம் நீங்கள் கனிவுடனே கேளுங்களே. இனிமே நாம செல்போனை நல்ல விஷயத்துக்கு மட்டும் பயன்படுத்துவோம், அதனால என்னென்ன விளைவுன்னு பார்த்தோம். அதை இனிமே நம்ம வாழ்க்கையில தவறாம கடைபிடிப்போம். நாமளும் வாழ்க்கையில நல்ல பதிவுல வரணும்னா நம்ம பள்ளி முதல்வரும் ஆசிரியர்களும் சொல்ற அறிவுரையை கேட்டு நல்லா படிச்சு வாழ்க்கையில நல்லா வரணும். நம்ம பெற்றோர் பள்ளிக்கும் பெருமைய தேடி தரணும். வாழியவே பல்லாண்டு காலம் செம்மொழி என்றென்றும் வாழியவே, வாழியவே பல்லாண்டு காலம் செம்மொழி என்றென்றும் வாழியவே. ரசிச்சவங்க வாழிய வாழிய வாழியவே, வாழிய வாழிய வாழியவே. நன்றி நன்றி நன்றி, மிக்க மகிழ்ச்சி, வணக்கம். நீர் சத்தம் கேட்டதுமே நெல் பூத்து நிற்கும், உளி சத்தம் கேட்டதுமே கல் பூத்து நிற்கும், பகை சத்தம் கேட்டதுமே வில் பூத்து நிற்கும், சோழத்தின் பெருமை கூற சொல் பூத்து நிற்கும் என்று சோழ தேசத்தின் வளங்களை விவரிக்கும் அருமையான பாடலுக்கு நடனமாட வருகிறார்கள் எம் பாத்திமா தொடக்கப்பள்ளி மாணவர்கள். Thank you, kids. Let us request Reverend Father Rosario, Vicar General and Parish Priest of Immaculate Conception Cathedral to distribute prizes to the students of primary school. Fifth standard sports running race 100 meters, Abdul Nabil first place. Muhammad Arshad second place. Muhammad Aslam third place.
அகாடமிக் டாப்பர்ஸ் 2023-24 கார்த்தி எஸ் எல்கேஜி. சயித் அகமல் யூகேஜி. முகமது உஸ்மான் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட். போஷின் செகண்ட் ஸ்டாண்டர்ட். ஜஸ்டன் டேனியல் தேர்ட் ஸ்டாண்டர்ட். ஷவ்யான் ஃபோர்த் ஸ்டாண்டர்ட். நிதிஷ் ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அட்டண்டன்ஸ் அப்துல்லா செகண்ட் ஸ்டாண்டர்ட். மாதவன் ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட். அந்த வின்னர்ஸ் ஃப்ரம் த எல்கேஜி ஆர் முருகன் கெட் த ஃபர்ஸ்ட் பிளேஸ். எஸ் கார்த்திக் செகண்ட் பிளேஸ் அண்ட் பிரணவ் தேர்ட் பிளேஸ். ஃப்ரம் யூகேஜி விஜயகுமார் கெட்ஸ் த ஃபர்ஸ்ட் பிளேஸ். ஆர் வினீஷ் செகண்ட் பிளேஸ். சயித் அகமல் தேர்ட் பிரைஸ். சயித் அகமல் தேர்ட் பிளேஸ். ஃப்ரம் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் கிஷோர் கெட்ஸ் த ஃபர்ஸ்ட் பிளேஸ். ஸ்ரீ ஹரீஸ்வரன் செகண்ட் பிளேஸ். கிருத்திக் தேர்ட் பிளேஸ். ஃப்ரம் த செகண்ட் ஸ்டாண்டர்ட் சாய் சரண் கெட்ஸ் த ஃபர்ஸ்ட். கவின் செகண்ட் அண்ட் அப்துல்லா த தேர்ட். ஃப்ரம் ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் அபூர்வன் ஃபர்ஸ்ட் பிளேஸ். முகமது நிர்ஃபாஸ் செகண்ட் பிளேஸ். முவாஸ் வாகில் தேர்ட் பிளேஸ். ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் தேவகுமார் கெட்ஸ் த ஃபர்ஸ்ட் பிளேஸ். சாந்ததாஸ் செகண்ட் பிளேஸ் அண்ட் ஆரிஷ் தேர்ட் பிளேஸ். Thank you very much, Father. அருள் தந்தையர்களே, ஆசிரிய பெருமக்களே, மாணவச் செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தின் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த ஃபோக்கஸ் நிறையா இருக்கிறதால எனக்கு தான் நன்மை. இந்த ஃபோக்கஸ் நிறையா இருக்கிறதால எனக்கு தான் நன்மை. எவ்வளோ பேர் இருக்கீங்கன்னு தெரியாது, எல்லாம் கவனிக்கிறீங்களான்னு தெரியாது. ஆனால் நான் பாட்டே பேசிகிட்டே இருக்கலாம். அமைதியாகிட்டீங்க பார்த்தீங்களா, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி நடந்த நிகழ்விலே ரொம்ப வெயிட்டானது, வெயிட்டானது எதுன்னா ஆசிரியர்கள் நடித்து காட்டிய அந்த நாடகம், அடுத்தது வில்லுப்பாட்டு, அடுத்தது கலை நிகழ்ச்சி. உண்மையிலே அதை பார்த்தபோது நாங்கள் ஒன்றுமே பேச வேண்டாம் என்று தான் தோன்றியது. ஒரு பள்ளிக்கூடம், அந்த பள்ளியில் இந்த பள்ளி போன்று தான் ஒரு பள்ளி, அந்த பள்ளியிலே ஒரு குறிப்பிட்ட வகுப்பிலே இந்த போக்கிரித்தனம் பண்ண மாதிரி ஒரு பையன், அந்த பையன் தப்பு தாங்க முடியாத நிலையில் திட்டி பார்த்தாரு, கடைசியில் அடிச்சிட்டார், நல்லாவே அடிச்சிட்டார். அந்த பையன் யாருன்னு தெரிஞ்ச சக ஆசிரியர்கள்லாம், ஏன்பா யார் மேலே கையை வச்ச தெரியுமா, முடிஞ்சது கதை என்று அவர்கள் சொல்லி கொண்டிருந்தார்கள். ஒரு ரெண்டு நாள் கழித்து பார்த்தாக்கா எல்லாரும் பதட்டமாக, ஆசிரியர்களெல்லாம் ஒரே பதட்டமாக நடுக்கமாக போய் டீச்சர்ஸ் ரூமில் உட்காந்துட்டாங்க. காரணம் என்னன்னாக்கா, எப்பா நீ எவன் மேலே கையை வச்சியோ, அவர் ஒரு அரசியல்வாதி வந்துக்கிட்டு இருக்காரு, வந்து என்ன பண்ண போகிறாரோ, உனக்கு என்ன நடக்க போதோ அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தாங்க.
எல்லாரும் நடுங்கிட்டு இருக்கும்போது பிரின்சிபல் ஃபாதரும் அவர் எப்படி சமாளிக்க போகிறோமோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தப்போ அந்த அரசியல்வாதி வந்தார். வந்த உடனே அந்த தலைமை ஆசிரியரையும் மற்ற ஆசிரியர் பிரமுகளையும் கூப்பிட்டு, எப்பா நான் என் பையனை அடங்காதவனாக இருப்பாங்கிறதுக்காக நினச்சி தான் இந்த பள்ளிக்கூடத்தில் சேர்த்தேன், இங்கே வந்து அடங்கணுங்கிறதுக்காகத்தான். நீங்கள் அடித்ததுக்கு நன்றி, நீங்கள் அடித்ததற்கு நன்றி, நீங்கள் தண்டனை கொடுத்ததற்கு நன்றி என்று அந்த அரசியல்வாதி சொல்லிட்டு போனார். இப்படிப்பட்ட பெற்றோர்கள் இருந்தால்தான் நல்லது, இல்லை என்றால் அந்த கடைசி நேரத்தில் அந்த பையன் நல்லா நடித்தான். உண்மையிலே அந்த தூக்கு தண்டனை வாங்கிய பிள்ளையை போன்று தான் நமது வீட்டில் இருக்கின்ற பிள்ளைகள் இருப்பார்கள். எனவே ஒவ்வொரு பள்ளிக்கூடமும் ஆசிரியர் பெருமக்களை வைத்து கொண்டு அந்த நிர்வாகமானது நல்ல ஒரு கல்வியை நல்ல ஒரு சமுதாயத்தை கொடுக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றது. கல்வி என்றாலே கல்வி கூடவே ஒன்று இருக்க வேண்டும், அதுதான் ஒழுக்கம். ஒழுக்கம் இல்லாத கல்வி ஆபத்து, கல்வி இல்லாத ஒழுக்கம் நல்லது. ஆனால் அன்பானவர்களே, இந்த ஒழுக்கம் இல்லாத கல்வி ஆபத்து, அதை கொடுக்கின்றது தான் இந்த கிறிஸ்தவ நிறுவனங்கள். இந்த பள்ளிக்கூடம் ஆரம்பித்த காலத்திலிருந்து நல்ல முறையில் சிறப்பான விதத்தில் செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்றால் அதற்கு காரணம் இதை முன்னின்று நடத்திய அருள் தந்தையர்கள், அவர்களுக்கு சிறந்த ஒத்துழைப்பு கொடுத்த உடன் பணியாளர்களைப் போன்று உழைப்பு கொடுத்து கொண்டிருக்கின்ற ஆசிரியர் பெருமக்கள், அதோடு மாணவ செல்வங்களும் பெற்றோர்களும் தான். அன்பானவர்களே, இந்த நேரத்தில் இதை நான் கூறிக்கொண்டு, நான் இப்போது பாண்டியில் இருக்கிறேன், இதற்கு முன்னால் கடலூரில் இருந்தேன். அங்கே 8 வருடம் இளம் குருமடத்திலே எங்களைப் போய் பயிற்சி பெறக்கூடிய அந்த இளம் மாணவர்கள் 12 வகுப்பு முடித்த உடனே 4 வருடம் இருக்குகின்ற அந்த பிள்ளைகளுக்கு நான் பயிற்சி கொடுத்து கொண்டிருந்தேன். அந்த பிள்ளைகளை பார்த்து சொல்லுவேன், ஏனென்றால் அவர்கள் குருமடத்தில் சேர்ந்ததிலிருந்து அவர்களை முழுவதுமாக மேட்ராஸ்ல பார்த்து கொள்ளும். அந்த பிள்ளைகளை பார்த்து, வீட்டுக்கு போகிறீங்க, விடுமுறைக்கு போகிறீங்க, நீங்கள் வீட்டுக்கு போனாக்கா கண்டிப்பாக உட்காருங்க, உட்காந்து உங்கள் பக்கத்தில் அப்பா ஒரு பக்கம் அம்மா ஒரு பக்கத்தில் உட்கார வச்சு அவங்களுடைய கையை பிடிச்சி தொட்டு பாருங்கள், அவங்க கையை பிடிச்சி தொட்டு பாருங்கள், உன் கை எவ்வளோ சாஃப்டாக இருக்கும். ஆனால் அவங்களுடைய கையை உழைச்சி உழைச்சி, கிராமத்திலிருந்து வருகின்ற மாணவர்களாக இருப்பார்கள், எனவே அந்த வெயிலையும் பணியிலும் உழைச்சி உழைச்சி அவங்கள தான் காஞ்சி போய் காயங்கள் இருக்கும். அதை தொட்டு பார்த்தால்தான் உன்னுடைய பெற்றோர் உனக்காக செய்கின்ற தியாகங்கள் தெரியும் என்று அவர்களுக்கு சொன்னேன். உண்மையிலேயே வீட்டுக்கு போயிட்டு வந்த பிற்பட ஒரு சில மாணவர்கள் அழுதார்கள், உணர்ந்தோம் ஃபாதர், எங்கள் அப்பா அம்மா படுற கஷ்டத்தை உணர்ந்தோம் என்று. அதே போன்று தான் ஒவ்வொரு மாணவனும் உன்னுடைய பெற்றோர் படுகின்ற கஷ்டத்தை உணர்ந்தால், இந்த ஆர்த்தி என்ற அந்த சிறுமி அது எப்படி நடந்தது என்று பற்றவில்லை, அவங்க அப்பா எப்படி கதறி அழுதார், தன்னுடைய கஷ்டப்பட்டு உழைத்து என்னுடைய பிள்ளையை படிக்க வேண்டும், இதுதான் ஒவ்வொருடைய பெற்றோரும் கனவாக இருக்கிறது, அதை நிறைவேற்றி காட்டுகின்ற போதுதான் நீங்கள் நல்ல மாணவர்களாக இருக்க முடியும், நல்ல எதிர்காலம் உங்களுக்கு இருக்கும். அதை செய்யக்கூடிய நிலையில் தான் எல்லா நிறுவனங்களும் இருக்கிறது. இந்த நிறுவனத்தின் தந்தை, தலைமை தந்தை அருள் தந்தை மகிமை அவர்களை மனதார பாராட்டுகின்றேன். அவருக்கு தோள் தொடுத்து உழைக்கின்ற ஆசிரியர் பெருமக்களை பாராட்டுகின்றேன். உங்களுடைய உழைப்பால் மேலும் மேலும் இந்த பள்ளியின் தரம் உயர்ந்து மாணவ எண்ணிக்கை சேர்க்க அதிகரித்து நல்ல ஒரு உயர்ந்த சிறந்த பள்ளியாக நிறுவனமாக இது விளங்க வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். அப்துல்லா ஃப்ரம் சயின்ஸ் ஸ்டாண்டர்ட் இஸ் அவார்டட் ஃபார் 100% அட்டெண்டன்ஸ். I request Reverend Father Arumai Selvam, Parish Priest of Keezhputtupattu, to distribute and honor the students of 6th to 9th standard class-wise toppers. Class wise toppers from 6th standard to 9th standard, I call upon Master Stephen Adam 6th A.
மாஸ்டர் குருதேவன் 6th B. எஸ் நிதிஷ் 6th C. மாஸ்டர் பாலசூர்யா 7th A. மாஸ்டர் முதல்வன் 7th A. மாஸ்டர் எஸ் லோஷித் 7th B. மாஸ்டர் நவீன் 7th C. மாஸ்டர் ஏ கோகுல் 7th C. மாஸ்டர் முகமது அஷ்ரத் அலி 8th A. மாஸ்டர் ஏ யஷ்வந்த் 8th B. மாஸ்டர் எஸ் அதிகைநாதன் 8th C. மாஸ்டர் இ சஞ்சய் 9th A. மாஸ்டர் வி சபரி 9th B. மாஸ்டர் எஸ் சஃபின் 9th C. அண்ட் மாஸ்டர் எம் இம்தியாஸ் 9th D. தேங்க் யூ ஃபாதர். Here we have students of primary student class. Pyramid, it is a popular sport event, provides healing properties, wounds and boils, bruises heal quickly, ensures weight loss, increases resistance power. Here come a group of primary school students to construct a pyramid to portray national integration and love on our country, trained by Mr. Charles of primary school. பெற்றோர்கள் கவனத்திற்கு, இன்னும் ஒரு சில ப்ரோக்ராம்ஸ் தான் இருக்குது, கொஞ்சம் அமைதியாக இருந்து வீட்டுக்கு போகாமல் கண்டு கழிக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். ஜ
ಜಿಂದೆ ಶಾಮಿಯಾನೆಗೆ ತಲ್ಲೆ ಆದ பெற்றோர்கள் கவனத்திற்கு தயவு செய்து யாரும் இந்த வீடியோ எடுக்கிறதுக்காக முன்னெடுத்து மறைக்க வேணாம், எல்லோரும் பார்க்கட்டும். இந்த எல்லா ப்ரோக்ராமும் டிவியில் லைவாக போயிட்டுருக்குது. யூடியூப்பில் நீங்கள் வந்துட்டு ஆனுவல் டே பாத்தியம்மா ஹையர் செகண்டரி ஸ்கூல் கருவடி குப்பம் இல்லை பாண்டிச்சேரி போட்டாலே முழு வீடியோவும் உங்களுக்கு யூடியூப்பில் கிடைக்கும். அதனால் தயவு செய்து உங்கள் பிள்ளைகள் ஆடுறதில் சந்தோஷம் மகிழ்ச்சி, நீங்கள் அவங்கள கவர் பண்ணுறேன்னு சொல்லிட்டு பின்னாடி மறைக்காதீங்க தயவு செய்து. இந்த எல்லா ப்ரோக்ராமும் இப்போது தொலைக்காட்சியில் லைவாக போயிட்டுருக்குது. யூடியூப்பில் இந்த ப்ரோக்ராம் எப்பொழுதும் இருக்கும். ஆனுவல் டே பாத்தியம் ஹையர் செகண்டரி ஸ்கூல் இந்த பெயரை நீங்கள் போய் சர்ச் பண்ணாலே இந்த முழு ப்ரோக்ராமையும் நல்ல அழகாக பார்க்கலாம். தயவுசெய்து ஒத்துழைப்பு கொடுங்கள். ஹியர் இஸ் எ குரூப் ஆஃப் 8th ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட்ஸ் டூ என்டர்டெய்னர்ஸ் வித் எ பியூட்டிஃபுல் டான்ஸ் விச் இஸ் ட்ரெயின்டு பை our sir Francis Xavier social teacher. illa or rendu moonu line konjam vera mari try pannalam ஒரே ஒரு குத்து குத்துட்டு போவோம்.
இருக்கின்றது. எனவே உங்களுடைய பிள்ளைகளுக்கு தரமான கல்வியையும் ஒழுக்கத்தையும் வழங்கக்கூடிய இந்த பள்ளியில் தொடர்ந்து பயின்று மேலும் இந்த பள்ளியினுடைய வளர்ச்சி முன்னேற்றம், அதிக மாணவர்களுடைய சேர்க்கை, பிள்ளைகளுடைய தேர்ச்சி, எதிர்காலம் அனைத்திலும் நீங்கள் அக்கறை கொண்டு வாழ, அக்கறை கொண்டவர்களாக இருக்க உங்களை மனதார வாழ்த்துகிறேன், பாராட்டுகிறேன். எனவே கல்வியை மட்டும் இந்த உலகத்தில் நம்மிடமிருந்து யாராலும் எடுக்க முடியாது. நன்றி, வணக்கம். May I request Reverend Father Alvin Anbarasu to give away the prizes for the winners who have participated in inter-school competition. The first one is S. Ratish, 7B, Karate. Darshan, 8B, for Karate. P. Lokesh, 8B. Darshan. Lokesh, 8B for Abacus. N. Rohit for kickboxing. Thank you. Excellent performance in NCC and NSS and winners of the inter-school competitions. N. Gurunath, 9th A. Jayasudhan, 8th A. 9th A. Darshan, 9th C. Yes, Rishan Stalin, 11th B. C. Sivapriyan, 12th A. Bhubalan, 12C. Sivapriyan, 12th A. S. Bhubalan, 12C. I call upon Mr. Murray Stephen Clive and NSS cadets for the champion in mass cleaning program NSS. Thank you, Father. பெற்றோர்களின் கவனத்திற்கு, மாணவர்களை சில பெற்றோர்கள் வீட்டுக்கு அழைத்து செல்கிறார்கள். இன்னும் சிறிது நேரத்தில் இந்த ப்ரோக்ராம் எல்லாம் முடிந்துவிடும். இப்படி கூட்டிகிட்டு போனால்
பேரண்ட்ஸு பிள்ளைங்க மிஸ் ஆகிறதுக்கு நிறைய சான்ஸ் உண்டு. ஸோ ரிமைன் ஹியர், வித்தின் ஃபியூ மினிட்ஸ் ஆல் த ப்ரோக்ராம்ஸ் வில் பி ஓவர். தேங்க்யூ. வசனம் பேசி வாய்ப்பை பெற்றது அந்த காலம். வசனமின்றி வாழ்க்கையை சொல்வது இந்த காலம். இதனை பண்டைய கிரேக்கர் அல்லது ரோமர் வழக்கில் அவினய கூத்து என்பார்கள். இதனையே நம் மாணவர்களும் வாய் பேசாது சைகை மூலம், அதாவது மை மூலம் நமக்கு முக்கியமான கருத்தை முன்னிறுத்த வருகிறார்கள் நம் மாணவர்கள். அப்படி என்னதான் கூற வருகிறார்கள் பார்ப்போமா? Ha ha ha!
மின்னுகிறது செல்போன், சிதறுகிறது உறவுகள். சமூகத்தை செல்லரிக்கும் செல்போனின் பாதிப்பை சொல்லாமலே சொல்லிய மாணவர்களுக்கும் அவர்களை பயிற்றுவித்த ஆசிரியர் திரு பிரான்சிஸ் சேவியர் மற்றும் திரு பெஞ்சமின் ஃப்ரெட்ரிக் அவர்களுக்கும் மனமகிழ்வுடன் நன்றி. நான் பாரதம், பாரதம் என்னுள்ளே, நான் சக்தியே, சக்தி என்னுள்ளே. ஹியர் கம் அவர் ஸ்டூடெண்ட்ஸ் டூ என்டர்டெய்னர்ஸ் வித் த ரைட் மேன் ஃபார் த ஜாப். த ஸ்டோரி ரிட்டன் டைரக்ஷன் டைலாக் பை அவர் இங்கிலீஷ் லெக்சரர் மிஸ்டர் பேப்டிஸ்ட். నేను భారతుడు దేశం ఉంది నాలో నేను బలవంతుని బలముంది నాలో Before the school begins, meeting students, parents and teachers. Today perhaps he is a delay for some reason. Sir, what kind of person is the principal? Is he well strict? Sorry sir, I cannot discuss such matters with you. I may lose my job. Well, well, let it be. When the principal arrives, we will soon know what kind of person he is. First of all, let's be calm. I want to cool my nerves before I get in for that interview. Yes, come in. Good morning, gentlemen. Is this the waiting room to the principal office? Don't tell me. It's another applicant for the teacher post? Hey, I know this man. He's my neighbor, Avinash. Hey, Vijay. What? You are here? Yes. You haven't come for a job interview, right? Well, that makes 5 of us for one job. But the principal is still absconding. Oh. I thought I'd be late for the interview. Actually, I arrived at pretty early.
But I was coming, I stopped by to chat with some of the senior students in the school. They all are full of mischief, but they are friendly and warm-hearted. What a terrible mistake you have made. If we become friendly with the student from day one, very soon they are going to sit on your head. Oh, don't worry about that. Youngsters are my specialty. I know them well. Win them over with kindness and they will do anything for you. You may say what you want. I have believed just one thing. Spare the rod and spoil the child. If you want discipline, just back the fellows. I thoroughly agree. Discipline and gain go hand in hand. But if you really believe that, then you are out of place in a Fatima institution. Because I am told that Fatima's system of education is based on reason, religion and loving kindness. Come on man. Don't preach to us. Well, let me sit quietly till the principal arrives. Excuse me, is the principal there in the office? Sorry sir, the principal has not arrived. But what's the matter? We are newcomers into this city. I would like to admit my son into this school. I have his transfer certificate. Please wait till the principal arrives. See, how shabby that man and his son was. Do you think they are going to get admission in the post-like school? In this one? No way! Why don't we tell them to just go away of wasting their time here? How much donation you are prepared to offer the school to get your son admitted? Sir, I'm a poor man. I cannot afford to give any donations. Then don't waste your time waiting here with neither money and nor status. You stand a chance. That's not true. I know that Fatima cares for the poor. That's why I have brought my child here. Gentlemen, why do you discourage them? Let the principal arise and he'll handle the matter. Stay, my friend. You are right. I'm sure your child will get admission in this school. Then, how will you know about the principal? If he does not care to attend this in time, who are well to do, then how will he care for the poor? Just stand outside till the principal arrives. Playing in full in class, I am sure. So the teacher packed him off to the principal. Look at the way of his dress. He be coming from the slums. No wonder he has been pulled up for indiscipline. Excuse me, how do you know that the boy has been sent here because of indiscipline? Then why is the class teacher send the boy to the principal office? Why? There could be so many other reasons. Maybe the boy wants to ask for leave. Maybe the boy needs some more time to pay his fees because of financial problem at home. Maybe he has. Hey, hold it, man. Why are you talking about the student? Well, if you really want to know, because I have an instinctive trust in his basic goodness. You know, the child, no matter what their background, they are like rough diamonds. Handle them properly and you will see the best come out into the open. Well, let me sit quietly till the principal arrives. Wasting your time, gentlemen. If you are getting late, just go away. By the way, you are not going to get the job that you have come for. Who are to talk to us that way? Do you think you are going to get the job? What are your qualifications? I have no doubt that you are highly qualified people, but you must realize it takes more than academic degrees to be a good teacher. I was watching the way that you are dealing with the parents seated over there. Such a conciding attitude of yours is not fit for a good teacher. But who are you to lecture to us? Let the principal arrive, let's get through the interview. Then we shall see who is right man for the job. Well, gentlemen, there will be no interview. You see, I am the principal for the franchise. I protest. This is a highly irregular way of doing this. Why don't you give us a trial class for teaching, observe artistic skill in the classroom, then make a pick? No, gentlemen. I am looking for more than a teacher. I am looking for an educator. You see, teaching is a technique, but education is an art. Teaching is a technique one practices in the classroom. Education, instead of a thing that colors our entire life and the way we speak with people outside the classroom. It is a school, a place we educate through kindness and compassion. Come, Mr. Avinash. The job is yours. Thank you.
నా భారత నన్నల్లిదే భారత నాను శక్తి నన్నల్లనగిదే శక్తి ഞാൻ ഭാരതം ഭാരതമിനുള്ളിൽ ഞാൻ ശക്തിയാണ് ശക്തിയുണ്ടെന്നുള്ളിൽ കാറ്റോസെ കേട്ട് ഇലൈ നടനമാടുത് കടലോസെ കേട്ട് അന്ത അലൈ നടനമാടുത് மலையோசை கேட்டு மயில நடனமாடுது. பார்க்கும் இருவிழி அதிலே கருவிழி நடனமாடுது. இங்கு நம் மேல்நிலைப்பள்ளி மாணவர்கள் நம் அனைவரையும் மெய்மறந்து ஆட வைக்க அற்புதமான நடனத்தை ஆட வருகிறார்கள். நாமும் கண்டு களிப்போமா? I don't bother it, lad. Check, honey! Nice. நீ நிதானமா இல்ல. உன் கால் தரையில படல. முதல்ல நில்லு, அப்புறம் வந்து சொல். தருதல மனசுக்குள் வந்த பாட்டா போடுறா ரெண்டு மூணு லைன் கொஞ்சம் வேற மாதிரி ட்ரை பண்ணலாம். Thank you.
போதும்பா, ஆஃப் பண்ணிக்கலாமா? தோ இப்போ எப்படி ஆஃப் பண்ணுறோம் பாரு. நீ வா, நீங்கள் வா. ஏய், கதம்ப நடனத்தை ஆடிய மாணவர்களுக்கும் அவர்களை பயிற்றுவித்த ஆசிரியை திருமதி சவான்மேரி அவர்களுக்கும் மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஃபாத்திமா ஸ்கூல் இஸ் ஹேவிங் எ ஃபியூ கேர்ள் ஸ்டூடெண்ட்ஸ் ஆல்சோ. ஹியர் ஆர் எ ஃபியூ ஸ்டூடெண்ட்ஸ் கம்மிங் டு பெர்ஃபார்ம் எ டான்ஸ் ப்ரோக்ராம் ஹூ ஆர் ட்ரெயின்ட் அண்ட் கோரியோகிராஃப்டு பை மிஸ்ஸஸ் பூமணி, லெக்சரர் இன் எக்கனாமிக்ஸ்.
பிரியமானவர்களே, எல்லா பெற்றோர்களுக்குள்ளும் ஒரு ஒற்றுமை இருக்கிறது. நான் பார்த்த வேலையை என் பிள்ளை பார்க்கக்கூடாது, நான் பார்க்காத உலகத்தை என்னுடைய பிள்ளைகள் பார்க்க வேண்டுமென்று. அதற்கு நீங்கள் பல்வேறு நிலைகளில் உங்களை தியாகம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் அத்தனை பேரையும் நான் மனதார பாராட்டுகின்றேன். இந்த பாத்திமா பள்ளியின் வரலாற்றை சற்று ஆய்ந்து பார்த்தபோது எத்தனை பாரம்பரியங்களுக்கும் பெருமைகளுக்கும் சொந்தமான ஒரு பெயராக இந்த பாத்திமா பள்ளியானது விளங்கி கொண்டிருக்கிறது. நான் புதுவையின் எந்த அரசு அலுவலகங்களுக்கு சென்றாலும் அல்லது எந்த துறைகளுக்கு ஏதாவது அலுவல் விஷயமாக சென்றாலும் அங்கே நான் இந்த பள்ளியின் பெயரை சொன்ன உடனே எனக்கு கொடுக்கப்படுகின்ற வரவேற்பு அபாரமானது. ஏனென்றால் அவர்கள் முதலில் சொல்லக்கூடிய வார்த்தைகள், ஃபாதர், என்னுடைய பள்ளிக்கூடம், நான் அங்குதான் படித்தேன். இரண்டாவதாக சொல்லக்கூடிய வார்த்தைகள், ஃபாதர், அந்த பள்ளிக்கூடத்தை கொஞ்சம் விட்டுடாதீங்க. இன்று நம்முடைய புதுவையின் எல்லா அரசு துறைகளிலும், புதுவையில் மட்டுமல்ல வெளிநாடுகளிலும் சரி, எல்லா துறைகளிலும் நம்முடைய பாத்திமா பள்ளியில் படித்த முன்னாள் மாணவர்கள் மிகவும் சீரும் சிறப்போடும் செயலாற்றி கொண்டிருக்கிறார்கள். அவள் அத்தனை பேரும் அடிக்கடி நினைத்து பார்க்கக்கூடிய வார்த்தைகள் இந்த பாத்திமா பள்ளி. நம்முடைய புதுவையில் இருக்கின்ற எல்லா தனியார் பள்ளிகளையும் விட மிகவும் குறைந்த கட்டணத்தை தான் இங்கு வசூலிக்கின்றோம். காரணம், இந்த நிறுவனம் பணத்திற்காக செயல்படுவது கிடையாது, மாறாக ஏழை எளிய மாணவர்களும் இந்த சமூகத்தில் கல்வி என்பது புறக்கணிக்கப்படாமல் அனைவரும் அவர்களும் அதை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த புதுவை கடலூர் உயர் மறை மாவட்டத்தின் பேராயர் நஷ்டம் அடைந்தாலும் பரவாயில்லை, இந்த ஏழை மாணவர்களை நாம் விட்டுவிடக்கூடாது என்பதற்காக இந்த பள்ளியை நிர்வகித்து கொண்டிருக்கின்றனர். எனவே பெற்றோர்களாகிய நீங்கள் கொடுத்து கொண்டிருக்கின்ற அத்தனை கொடுத்து கொண்டிருக்கிற ஒத்துழைப்பு தொடர்ந்தும் கொடுக்க வேண்டும் என்று உங்களை அன்போடு வேலையில் கேட்டுக்கொண்டு, வருகின்ற கல்வி ஆண்டில் நிச்சயமாக இன்னும் பல மாற்றங்கள் நிகழும், வாய்ப்புகளை கொடுங்கள், அற்புதம் நிகழ்த்தி காட்டுகிறோம் என்றது ஆசிரியர்கள் ஒரு முனைப்போடும் தீர்க்கத்தோடும் செயலாற்றி கொண்டிருக்கிறார்கள். எனவே வருகின்ற கல்வி ஆண்டில் தயவுசெய்து பெற்றோர்கள் உங்கள் மாணவர்களை இன்னும் நீங்கள் அதிக அக்கறையோடு கண்காணிக்க வேண்டுமென்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். வருகின்ற கல்வி ஆண்டிலே மற்ற தனியார் பள்ளியில் இருக்கின்ற அத்தனை வசதி வாய்ப்புகளையும் இங்கு உருவாக்குவதற்கு முயற்சிகளை மேற்கொண்டிருக்கின்றேன். உங்கள் அத்தனை பேருக்கும் நீங்கள் பார்த்திருக்கலாம், தற்போது மை ஸ்கூல் அல்லது பாத்திமா ஸ்கூல் என்கின்ற பெயரில் உங்களுக்கு தொலைபேசி அழைப்புகள் வரும். பள்ளிக்கூடத்தில் நடக்கிற நிகழ்வுகளை பற்றியும் உங்கள் மாணவர்களை பற்றியும் அறிவிப்புகள் அதிலே வந்த வண்ணம் இருக்கின்றன. என்ன, வருகின்ற கல்வி ஆண்டிலே உங்களுடைய தனிப்பட்ட அறிவிப்புகள், உங்களுடைய மாணவர் பள்ளிக்கு வந்தாரா இல்லையா என்பதை குறித்து எல்லாம் உங்களுக்கு தொலைபேசியிலே தொடர்பு கொள்ள கூடுவார்கள். எனவே தயவுசெய்து பெற்றோர்கள் அதற்கு ஒத்துழைப்பு கொடுக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அதற்கடுத்து வருகின்ற கல்வி ஆண்டில் இந்த பள்ளிக்கூடம் என்பது ஒரு ஆங்கில வழி பள்ளிக்கூடம், ஆனால் மாணவர்கள் அதை மறந்து விட்டார்கள். வருகின்ற கல்வி ஆண்டு இந்த ஆங்கில பயிற்சிக்கு மிக மிக முக்கியத்துவம் கொடுக்கும். மற்ற பள்ளிக்கூட மாணவர்களைப் போன்று உங்கள் மாணவர்களும் ஒரு மிடுக்கோடு நடைபோட வேண்டும் என்பதற்காக வருகின்ற கல்வியாண்டில் மாணவர்களுக்கு அழகிய டிஷர்ட் மற்றும் ஷூ வழங்கப்படவிருக்கின்றது. நம்முடைய மாணவர்கள் இந்த பள்ளிக்கூடத்திற்கு வருகின்ற பொழுது பல பெற்றோர்கள் எவ்வளவோ கஷ்டப்பட்டு எல்லாவற்றையும் செய்கிறீர்கள், கிழிந்து போன யூனிஃபார்ம் கேட்டால் பல்வேறு காரணங்கள். நான் இந்த வருடம் அதையெல்லாம் ஏற்றுக்கொண்டேன், சரி பார்த்து கொள்ளலாம் என்று. வருகின்ற கல்வி ஆண்டில் இந்த மாணவர்கள் இந்த யூனிஃபார்ம்னா யூனிஃபார்மாக இருக்கணும், அதில் எந்த விதமான மாற்றங்களும் இருக்கக்கூடாது. சீருடை என்பது அனைவரும் ஒரே மாதிரி போட வேண்டும் என்பதற்குத்தான். அதில் நீங்கள் பெற்றோர்கள் கவனம் செலுத்த வேண்டும். வருகின்ற கல்வி ஆண்டிலே வாரத்திற்கு 2 நாட்கள் டீஷர்ட், மற்ற நாட்களுக்கு
வழக்கமான யூனிஃபார்ம் போட்டுக்கொண்டு வர வேண்டும். எனவே பெற்றோர்கள் அதை கவனத்தில் கொள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அதே போன்று இந்த மாணவர்களுக்கு மிகவும் சிரமத்தோடு இந்த வருடம் டைரி கொடுத்தோம். அதை பெற்றோர்கள் பார்ப்பதே கிடையாது. அதிகமான மாணவர் விடுமுறை எடுக்கின்றார்கள். விடுமுறை முடித்துவிட்டு வருகின்ற பொழுது இந்த விடுமுறை விண்ணப்பம் லீவ் லெட்டரில் பேரண்ட்ஸ் கையெழுத்திருப்பதே கிடையாது. இப்படி மாணவர்களை எல்லாம் எதை வெளிப்படுத்துகிறது என்றால், இந்த மாணவர்களை நீங்கள் சரியாக கண்காணிப்பதில்லை என்பதை தான் வெளிப்படுத்துகின்றது. எனவே வருகின்ற கல்வி ஆண்டில் நிச்சயமாக இந்த முறைகள் எல்லாம் ஒரு மிகப்பெரிய மாற்றங்கள் இருக்கும். எனவே பெற்றோர்களாகிய நீங்கள் முழுமையாக ஒத்துழைப்பு தருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த வருகின்ற வருடத்திலும் கல்வி கட்டணமானது குறைவாகத்தான் இருக்கும். எனவே பெற்றோர்கள் தயவுசெய்து உங்கள் பிள்ளைகள் இந்த பாத்திமா பள்ளிக்கூடம் கொடுக்கின்ற வாய்ப்புகளை பயன்படுத்தி இன்று எத்தனையோ ஆயிரம் மாணவர்கள் இந்த பள்ளியில் படித்தவர்கள் இந்த உலகில் இந்தியாவில் அயல் நாடுகளிலும் எல்லா முக்கிய துறைகளிலும் சிறப்பாக பணியாற்றுகிறார்கள். நாளைய தினம் உங்கள் பிள்ளைகளும் அதே பெயரை சொல்ல வேண்டும் என்ற நேரத்திலே அன்போடு கேட்டு இந்த விழாவிற்கு வருகை தந்து இந்த விழாவை சிறப்பித்து உங்கள் அத்தனை பேருக்கும் பாராட்டுகளையும் நன்றிகளையும் மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றிகளும் வாழ்த்துக்களும். ஆயிரம் பேர் அயர்ந்து அமர்ந்தாலும் முன்னிலை வகுத்து நம்மை வழிநடத்தி செல்பவர்களே நம் வாழ்வின் முன்மாதிரிகள். இச்சொல்லுக்கு ஏற்புடைய நம் பள்ளி முதல்வரின் கருத்துக்களுக்கு மிக்க நன்றி. என்னன்றி கொண்டார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை, செய்நன்றி கொண்ட மகர்க்கு என்னும் வள்ளுவனின் வாக்கிற்கிணங்க இவ்விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்த அனைவருக்கும் நன்றி நவில எம் பள்ளி ஆசிரியர் திரு பிரிட்டோ அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன். ஒரு முக்கிய அறிவிப்பு, NCC மாணவர்கள் இங்கே அமருமாறு NCC ஆஃபீஸர் கேட்டுக்கொள்கிறார். மாணவர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி, பள்ளியின் ஆண்டு விழாவை நினம் சிறப்போடு கொண்டாடி இருக்கின்றோம். அதை முன்னிட்டு நாளைய தினம் பள்ளிக்கு விடுமுறை அளிக்கப்படுகின்றது. I deem it a great honor and privilege to be the one making this vote of thanks on this memorable event. First and foremost, from the depth of my heart, I submit my thanks to the Almighty God, our Mother of Fatima, for showering the blessings abundantly, for making today's function a resounding success. On behalf of the principal, staff and students, I express my sincere gratitude and thanks to Reverend Father Peter Rajendram, the Episcopal Vicar for Education of the Archdiocese of Puducherry and Kadalur, for his gracious presence and inspiring speech. I extend my sincere gratitude and thanks to Reverend Father Rosario, VF and Parish Priest of Cathedral Church, Reverend Father Arumichelvam, Parish Priest Keelputtipattu, Reverend Father Justin Arikuraj, Parish Priest of Uluthur, and also to Reverend Sister Teresa, the Headmistress of St. Joseph High School, Muthialpet, and Reverend Sister from Immaculate Congregation, for their gracious presence and inspiring speech. On behalf of principal, staff and students, I express my special thanks to Reverend Father Alvin Anbaris, the principal and correspondent of Our Lady of Lourdes Boys High School, Villiyanur, for his continuous support, gracious presence and encouragement. Thank you very much, Father. I wish to extend my thanks to Reverend Father Parish Priest and the Parish Council of St. Rosary Church, Muthialpet, for their support and encouragement. It is said, start where you are, use what you have, do what you can. Our respected principal has taken all efforts for the development of this institution. We express our sincere gratitude and thanks to our Reverend Father Principal for fostering an environment that encourages and empowers our students and our school to reach the zenith of glory. Thank you very much, Father.
I express my heartfelt thank to all the parents who are present here for their valuable support and cooperation. Teamwork makes the dream work. The backbone of today's event is the teamwork of our teachers, the teaching members from the organizing committee, the core committee, and the teachers of various groups who went an extra mile to make the dream a reality. I thank all the teachers for their valuable contribution and guidance to make this program a successful one. I also extend my sincere thanks to the non-teaching staff for their support and cooperation. I thank all the student participants of various cultural events. You made this day enjoyable and colorful by your impressive performances. I thank all the teachers who trained these students. Thank you all the students and teachers for your wonderful performance. I thank all my dear students for your active presence and encouragement. I thank the stage, the persons who are in charge of the stage, and the personnel of the light and sound arrangement for this night arrangement. Once again, I extend my heartfelt thanks to all who have contributed to the success of this function. May we continue to inspire and be inspired, and may our future endeavors be filled with even greater accomplishments. Thank you, one and all. அதீத சிந்தனையில் ஆழமான வரிகளில் எளிய வார்த்தைகளால் சிறப்பாக நன்றி கூறிய எம் பள்ளி ஆசிரியர் திரு பிரிட்டோ அவர்களுக்கு நன்றி. இந்திய தாயே, மக்களின் இன்ப துன்பங்களை கணிக்கின்ற நீயே, எல்லோருடைய மனதிலும் ஆட்சி செய்கின்றாயே என்று உணர்ந்து இசைப்போம் நாட்டுப்பண். மன அதிநாயக ஜய ஹே பாரத பாக்ய விதாதா. பஞ்சாப சிந்து குஜராட்ட மராட்டா திராவிட உத்கல பங்கா விந்திய ஹிமாச்சல யமுனா கங்கா உச்சல ஜலதி தரங்கா தவ சுப நாமே ஜாகே தவ சுப ஆசிஷ மாகே ஜாகே தவ ஜய காதா. ஜனகன மங்களதாயக ஜயகே பாரத பாக்ய விதாதா. ஜயகே Let us have a group photo with our father principal. Dear teachers, please come to the stage. We are bound to give thanks to Mr. Edwin and Raghupathi who have come forward to support our program. Our old students, they both are our old students. Our heartfelt thanks to both of them. Thank you. புடிங்க